live. Let me tag it under the playlist. Sure. Hare Krishna. எல்லாருமே சாதன சார்ட் ஃபில் பண்ணணும் டெய்லி பேசிஸ். ஓகே, எப்ப நீங்க 16 ரவுண்ட்ஸ் முடிக்கிறீங்களோ இமிடியேட்டா அதுல போய் சாதன சார்ட். யாரெல்லாம் 16 ரவுண்ட்ஸ் பண்ணி முடிக்கிறீங்களோ எந்த டைம்ல முடிக்கிறோமோ அப்போ பண்ணிடணுமா மாதாஜி? எஸ் எஸ் எஸ். ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. டெய்லி பண்ணிடுங்க. டெய்லி ஃபார்ம் வந்துருமா மாதாஜி? அதே ஃபார்ம் தான் மாதாஜி. நீங்க சோ அத அப்படியே நீங்க பண்ணிட்டே வரணும். சரி, ஓகே மாதாஜி. Okay. I've tagged. Okay. Mataji. Yes, Prabhu. Hare Krishna. Mataji, அந்த ஃபார்ம்ல 16 ரவுண்ட்ஸ் போட்டுருந்தீங்க. ஆமா. To be frank with you, நான் 12 தான் பண்ணிட்டு இருக்கேன் இது வரைக்கும். 16 இன்னும் போகல. அப்படிங்களா? ப்ளீஸ் முடிச்சு. நாளைக்கு பிரபுஜி ஈஸியா பண்ணிடலாம். பண்ணிடுங்க. ஆமா, இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. பக்தி ஈஸி தான் இது. இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இன்னைக்கே நீங்க நாளைக்கு 4 ரவுண்ட் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணுங்க. 4 ரவுண்ட் ஒரு பெரிய விஷயம் இல்ல பிரபு. 12 ரவுண்ட்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு 4 ரவுண்ட். இதே 3 டைம்ஸா பண்றேன். காலையில ஒரு 5 டைம்ஸ், மதியானம் ஒரு 3 தடவை, ஈவினிங் ஒரு 4 தடவை அப்படி பண்ணிட்டு இருக்கேன். சோ 5 ஆக்கிட்டு ஒரே ஒரு நடுவுல எங்கயாவது போட்டுருங்க. ஆமா, அப்போ உங்களுக்கு டைம் இருக்கு பிரபுஜி. 3 நேரம் பண்றீங்கன்னா டைம் இருக்கு. டைம் எக்ஸ்பேண்ட் ஆகும். லக்ஷ்மண் நம்ம கிருஷ்ணரோட சுதர்ஷன் சக்கராத டைம் பிரபு. நிஜமா சொல்றேன் இது. ஹரே கிருஷ்ணா. நிச்சயமா ட்ரை பண்றேன் மாதாஜி. Thank you so much பிரபு. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி எப்படி நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். டவுட்ஸ் கடைசில வெச்சுக்கலாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு பக்தி சாஸ்திரி நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸ் வெல்கம். அதுக்கு முன்னாடி நம்ம பாலகிருஷ்ணம் அஷ்டகம் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. लीलया कुचेल मौनि पालिकं कृपाकरं नील नीलमिन्द्र नील लीलकान्त मोहनं बाल नील चारु कोमलालकं विलासा गोपाल बाल जार चोर बालकृष्णमाश्रये बालकृष्णमाश्रये इंदुकुंड मंडहासम इंदिरादरादरम नंदगोपनंदनम सनंदनादिवंदितम नंदगोदनम शुरारिमर्दनम समस्त गोपाल बाल जार चोर बालकृष्णमाश्रये बालकृष्णमाश्रये वारिहार हीर चारु कीर्तितं विराजितं द्वारका विहारमं भुजार सूर्यलोचनं भूरि मेरुदीरमादिकारणं सुषेव्य गोपाल बाल जार चोर बालकृष्णमाश्रये बालकृष्णमाश्रये शेष भोग सायिनां विशेष भूषणोज्ज्वलं घोषमान किंकिनी विभीषणादिपोषणं शोषणाकृताम्बुधिं विभीषणार्चितं पदं गोपाल बाल जार चोर बालकृष्णमाश्रये बालकृष्णमाश्रये पंडिताखिलस्तुतं पुण्डरीकभास्वरं कुण्डलप्रभाषमान तुण्डगण्डमण्डलं पुण्डरीकशन्नुदं जगन्नुतं मनोजवल गोपाल बाल जार चोल बालकृष्णमाश्रये बालकृष्णमाश्रये आञ्जनेय मुख्यपाल भानरेन्द्र कीर्तिनं कुञ्जरारिभञ्जनं निरञ्जनं सुभाकरं मञ्जुकञ्जपत्रनेत्रराजितं विराजितं गोपाल बाल जार चोर बालकृष्णमाश्रये बालकृष्णमाश्रये
रामणीय यज्ञदाम भामिनी वरप्रदं मनोहरं गुणाभिराम उन्नतोन्नतं गुरुं सामगान वेणुनादलोलमच्चतातकं गोपाल बालजार चोर बालकृष्णमाश्रये बालकृष्णमाश्रये रंगदिंदिरांग मंगलांग सौरभाषदा संगदा सुरोत्तमांग भंग का प्रदा यकं तुंग वैरवाभिराम मंगलामृतं सदा गोपाल बालचार चोर बालकृष्णमाश्रये बालकृष्णमाश्रये बालकृष्ण पुण्य नाम लालितं सुभाष्टकं ये पतन्ति सात्विकोत्तमा सदा मुदाच्युतं राजमान पुत्र संपदादिशोभनानि ते सदायति विष्णुलोकमव्ययं नराश्चये बालकृष्णमाश्रये बालकृष्णमाश्रये हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्णा हरे कृष्ण हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा माताजी हरे कृष्णा हरे कृष्णा माताजी हरे कृष्णा थैंक यू सो मच मोहनदास प्रभु மீனிங் இருந்தா ஷேர் பண்ணுங்களேன் ஸ்கிரீன் ஷேர் not able to find that Mataji. not able to find okay Yeah. மாதாஜி தமிழ்ல போட்டிருக்க மாதாஜி புஷ்பம் இதுல தமிழ்ல இத எழுதி அவங்களுக்கு அனுப்பி இருக்கேன் மீனிங்கா இல்ல நீங்க டிரான்ஸ்லேஷன் மீனிங் இல்ல இந்த தமிழ் இது மாதாஜி இந்த அஷ்டகம் ஃபுல்லா தமிழ்ல இப்போ நான் உடனே இது ஷேர் பண்றேன் நான் ஓகே பிரபு அது அவங்க ஷேர் பண்ணிருக்காங்க பட் அவங்களுக்கு வந்து என்ன ப்ராப்ளம் அவங்க எழுதி ஷேர் டிரான்ஸ்லேட் பண்ணிருக்காங்க சோ இது எங்களுக்கு இங்கிலீஷோ தமிழ்லயோ மீனிங் இருந்தா தான் டிரான்ஸ்லேட் பண்ண முடியும் சரி இப்போ நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அதுக்கப்புறம் மாதாஜிக்கு நாங்க கண்டுபிடிச்சி அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் பண்றோம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி மேம் இது நெக்ட்ரோஷன் கிளாஸ்ல படிச்ச பாட்டு ஓகே மீனிங் தெரியாது சோ அதனால கண்டுபிடிச்சு நான் ஐ மீன் மீனிங் வேர்ட் no problem I think sure thank you so much The other day also, Mother, I couldn't find it at all. no problem ஹரே கிருஷ்ணா just google translatorல போடலாம் பிரபு don't worry Yeah, அதுக்கு அப்புறம் கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணிக்கலாம் sure. thank you so much ஹரே கிருஷ்ணா हरे कृष्णा माताजी ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஐ திங்க் புஷ்பா இவங்க புஷ்பா மாதாஜி இல்லனா இவங்க திலகவதி மாதாஜி கேன் டு த டிரான்ஸ்லேஷன் ஐ திங்க் they can do better எதுக்கு டிரான்ஸ்லேட் பண்ண மாதாஜி the பாலகிருஷ்ண அஷ்டகம் I think you can do the translation தமிழ் தமிழ்ல yeah மாதாஜி தமிழ்ல இருக்கு நான் இப்போ ஒரு நிமிஷத்துல போட்டுருவேன் பிரபு நீங்க வந்து டிரான்ஸ்லிட்டரேஷன் சொல்றீங்க நாங்க மீனிங் கேக்குறோம் மீனிங் கண்டுபிடிச்சிரலாம் மாதாஜி அது I think கண்டுபிடிச்சிடுங்க கிருஷ்ணா பிரபு நீங்களே பண்ணிடுங்க because you one hand you can post it in the group so that will be better. ஓகே ஓகே ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா நம்ம இன்னைக்கு நம்ம சாப்டர் 1க்கு போக போறோம் அதுக்கு முன்னாடி பிரபுபாதருடைய உணர்வுகள் அதாவது அவர் எப்படி ஃபீல் பண்ணார் இந்த பகவத்கீதையை வந்து வாட் இஸ் த மூட் அண்ட் மிஷன் எப்படி அவர் எப்படி எடுத்துட்டு போகணும் இந்த இஸ்கான் இயக்கத்தை வந்து அவர் பேசிக்கலி நம்ம இஸ்கான் வந்து பகவத்கீதையும் பாகவதம் தான் கோர் இது இல்லையா அதுதான் அதாவது நம்மளுடைய பேக் போன் ஸ்ட்ரக்சர் மாதிரி பகவத்கீதையும் அதாவது பாகவதமும் சோ இதை எவ்வாறு எடுத்து செல்லணும்ட்டு அவர் நினைத்தார் என்பதை பற்றியும் நாம வந்து சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து நாம பார்க்க போகின்றோம் சோ விளக்க உரைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு தமிழ்ல தான் நான் சொல்லுவேன் சோ இங்க பிபிடிஸ் வந்து இங்கிலீஷ்ல இருந்தாலும் அதை பத்தி நீங்க வரி பண்ணிக்க வேண்டாம் பகவத்கீதை புக் இருந்தா தயவு செஞ்சு எடுத்து பக்கத்துல வச்சுக்கோங்க ஸோ எவ்ரிடே யூ ஷுட் ஹோல்ட் யுவர் பகவத்கீதா கிளாஸ் இருக்கும்போது ஏன்னா நான் இங்க வந்து டைரக்டா இங்க இங்கிலீஷ்ல உங்களுக்கு காட்டும் பொழுது நீங்க அங்க தமிழ் ஈக்குவலன்ட் நான் சொல்லும் பொழுது பாத்துக்கலாம் ஓகே ஸோ ஃபோக்கஸ் ஆன் த டாபிக்ஸ் இப்போ நிறையவே வந்து நம்ம புரிஞ்சுக்கிறது தான் இனிமே வந்து
ஒரு வரியா படிச்செல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது கிடையாது. we need to check with analogies இல்லையா? அனாலஜி பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து அது நம்ம வாழ்க்கையில எப்படியெல்லாம் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும், அதாவது வித் ரெஸ்பெக்ட் டு த பர்சனலா நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில முன்னேற்றம் அடையறதுக்கும் அது எவ்வாறு உபயோகப்படுத்தணும். அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய ப்ரீச்சிங், நம்ம பிற்காலத்துல ஒரு டீச்சர் ஆகணும்னாலும் இதை ப்ரீச்சிங் அப்ளிகேஷனுக்கு வந்து எப்படி நம்ம உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் நம்ம வந்து இந்த பக்தி சாஸ்திரி கோர்ஸ் வந்து பேசிக்கலி உங்களை வந்து ஒரு டீச்சர் ஆக்கணும், அதாவது பகவத்கீதை டீச்சர் ஆக்கணும்ன்றதே ஒரு மெயின் குறிக்கோளா இருக்கக்கூடிய ஒன்று. அதனால உங்க கான்செப்ட்ஸையும் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க அடுத்து கான்செப்ட் நல்லா புரிஞ்சுட்டு ஸ்லோகத்தை நல்லா புரிஞ்சுட்டு, ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்லோகமா நம்ம வந்து வாசிச்சுட்டு, இப்ப நீங்க ஒரு ஸ்லோகமும் மீனிங்கோட வாசிங்க. இது நாள் வரைக்கும் நீங்க கருத்துக்கள் எல்லாம் படிச்சாச்சு, பர்பட்டெல்லாம் நிறைய வாட்டி படிச்சுட்டீங்க. ஃபர்ஸ்ட் மீனிங் என்னன்னு படிங்க. நீங்க ஒரு சமஸ்கிருத வார்த்தைக்கும் இருக்கக்கூடிய மீனிங் என்ன, அதுக்கப்புறம் அந்த பர்பட் படிச்சுட்டு டீடைல் பர்பட் படிக்கும்பொழுது உங்களுக்கு அது வந்து இட் வில் பி எ குட் திங். முன்னாடி வெறுமனே பொருளுரையிலே நம்ம வந்து கூட போயிடுவோம் நம்ம இல்லையா? ஆனா அந்த மாதிரி செய்யாம இப்ப நம்ம வந்து வித் ஸ்லோகா அண்ட் பர்பட்டோட நீங்க வந்து செய்யணும். உங்க எல்லாருமே நான் மியூட் ஆல் பண்றேன். ஸோ எனிஒன் வாண்ட்ஸ் டு அன்மியூட் ப்ளீஸ் அன்மியூட் அண்ட் ஸ்பீக். ஓகே, நம்ம இப்போ பிரேயர்ஸோட நம்ம இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எந்த புக் நம்ம படிக்கணும்? பகவத்கீதை பிரபு. சரி, 1வது சாப்டர். எஸ். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுர்வின்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदण्डिकम्. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारूप्यस्य कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. இப்போ பிரபுபாதா பிரணத்தியோட நம்ம இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணுபதாய कृष्ण प्रष्टाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिन् हिदि नामिने. नमो ओम विष्णुपदाय कृष्ण प्रष्टाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि
Shadi Gaur Bhakta Vrinda. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Jaya Radha Govinda Radhe. Jaya Radha Govinda Radhe. Jaya Gauranitai, Jaya Gauranitai. Jaya Gauranitai, Jaya Gauranitai. Jaya Prabhupada, Jaya Prabhupada. Jaya Prabhupada, Jaya Prabhupada. Nityai Gaura Hari Bol, Nityai Gaura Hari Bol, Nityai Gaura Hari Bol. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம பிரபுபாதருடைய அவருடைய பிளெஸிங்ஸோட நாம் இன்னைக்கு இந்த செஷனை வந்து ஸ்டார்ட் பண்றோம். ஸோ முதன்மையான அத்தியாயம், ஃபர்ஸ்ட் அத்தியாயம் அர்ஜுன விஷாத யோகம், அதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அந்த பிபிடியில என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து அதற்கான விளக்க உரைகளையும் நாம் பார்க்கணும் இல்லையா. ஸோ பிபிடி, ஸோ பிரபுபாதருக்கு நம்மளுடைய அதாவது பணிவான நமஸ்காரங்களை தெரிவிச்சுண்டு நாம் இந்த ஃபர்ஸ்ட் அதாவது சாப்டருக்கு போறோம். முதல் 6 அத்தியாயங்கள் வந்து ஒரு மாடியூல்லா எடுத்திருக்கோம். ஸோ நீங்க இப்ப வந்து அதாவது பகவத்கீதை வந்து 3 அதாவது பகுதிகளாக நீங்க படிப்பீங்க. ஃபர்ஸ்ட் கர்மயோகம் ஒரு பகுதி, அடுத்து பக்தி யோகம் ஒரு பகுதி, ஞான யோகம் ஒரு பகுதி. ஸோ இந்த 3 மாடியூல்ஸ், ஒவ்வொரு மாடியூல் முடியும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பா க்ளோஸ் புக் டெஸ்ட் இருக்கும். அந்த க்ளோஸ் புக் கொஷின்ஸ் எல்லாம் நீங்க அதுக்கான வந்து பதில்கள் எல்லாம் நீங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். நீங்க அடுத்து வந்து சில அசைன்மெண்ட்ஸ் கொடுப்போம் நம்ம. ஸோ எத்தனை ஒரு 2-3 அசைன்மெண்ட்னா கண்டிப்பா இருக்கும். அதுக்கு ஒரு டைம் பீரியட் 1 or 2 weeks கொடுப்போம். அதுக்குள்ள நீங்க வந்து அதை சப்மிட் பண்ண வேண்டியிருக்கும். ஓகே, எப்படி நீங்க வந்து இந்த கூகுள் ஃபார்ம் இருக்கோ அதுலயே வந்து போட்டோ எடுத்து அட்டாச் பண்ணிட வேண்டியதுதான். ஸோ நீங்க உங்களுடைய அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்க இங்கிலீஷ்லயும் எழுதலாம், தமிழ்லயும் எழுதலாம். ரைட், போத் லாங்குவேஜஸ் அலௌட். யாருக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளோ அந்த லாங்குவேஜ்ல யூ ப்ளீஸ் ப்ரொசீட். ஓகே, ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இப்ப இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் செஷன் வந்து முதல் 22 ஸ்லோகங்களை பற்றி கவர் பண்ண போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்மளுடைய இந்த 6 சாப்டரும் என்ன நமக்கு எடுத்து சொல்றது அப்படிங்கறத பத்தி நாம இங்க பார்க்க போறோம். பேசிக்கலி நம்ம இந்த 6 அத்தியாயங்கள்ல வந்து ஒருவர் வந்து வர்ணாசிரம தர்மம் முறையிலையும் அதிலேயே வந்து அவர்கள் வந்து அந்த தர்மத்தை வந்து பரிபாலிக்கும் பொழுது கிருஷ்ண உணர்வில் எவ்வாறு அவர்கள் வந்து முன்னேற்ற பாதையில் செல்ல முடியும் என்பதை பற்றி அந்த ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை பத்தி தான் நம்ம பாக்குறது இல்லையா. சோ ஃபர்ஸ்ட் சாப்டர் வந்து அர்ஜுன விஷாத யோகம், 2வது அத்தியாயம் வந்து கீத சாராம்சம் இல்லையா. சாராம்சம் அதாவது நம்ம 3 விதமான யோக முறைகளை பற்றியும் அங்கே எடுத்துரைக்கப்படுகின்றது. அர்ஜுனனுடைய கேள்விகளுக்கு பகவான் இந்த 3 யோக முறைகளை வந்து விளக்க உரையா ஞான யோகத்தின் மூலமாக ஆத்மாவை பற்றியும்,
அடுத்து நம்மளுடைய கடமையை வந்து செய்யும் பொழுது கர்மயோகியாகவும், அடுத்து அது எவ்வாறு புத்தி யோகத்துல வந்து செயல்படும் பொழுது நாம வந்து கர்ம பந்தனத்திற்கு ஆட்கொள்ளாமல் இருக்கக்கூடிய அந்த நிலையை வந்து நீங்க யாரோ அன்மியூட் பண்ணிருக்கீங்க, தயவு செஞ்சு நீங்க மியூட் பண்ணிக்கோங்க. ஸோ டிஸ்டர்பன்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த 3 யோக முறைகளை பற்றி 2வது சாப்டர்ல படிக்கிறோம். 3வது கர்மயோகம். 3வது சாப்டருக்கும் 5வது சாப்டருக்கும் என்ன வித்தியாசம் என்றால், 3வது சாப்டர் ஜெனரிக்கா கர்மயோகத்தை பற்றி, கர்ம காண்டா மோட், அடுத்து வந்து நிஷ்காம கர்மயோகம், சகாம கர்மயோகம், இதை பத்தி எல்லாம் படிப்போம் நம்ம. அதே 5வது அத்தியாயத்துல வந்து வெறுமனே வந்து நிஷ்காம கர்மயோகம், அதாவது கிருஷ்ண உணர்வில் நாம் எவ்வாறு கர்மயோகத்தை வந்து நாம பயிற்சி செய்வது என்பதை பற்றி 5வது அத்தியாயத்துல படிப்போம். 4வது அத்தியாயம் வந்து நம்ம எவ்வாறு இந்த அதாவது டிரான்ஸ்ஜெண்டர் ஞான யோகத்தில் ஞானம் கலந்த அதாவது கர்ம யோகத்தை எவ்வாறு நாம் செயல்படுத்துவது, அதாவது டிரான்ஸ்ஜெண்டல் நாலேஜ், இந்த யோக முறை வந்து எவ்வாறு இந்த பிரபஞ்சத்திற்கு வந்தது, ஹிஸ்டரி ஆஃப் பகவத்கீதா, இதை பத்தி எல்லாம் நம்ம வந்து பகவான் எப்பொழுது வருவார், எதற்கு வருவார், அது எல்லாமே வந்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் எல்லாமே 4வது அத்தியாயத்துல பார்ப்போம். 6வது அத்தியாயம் வந்து அஷ்டாங்க யோக பயிற்சிகள்ல தியான பயிற்சி மூலியமாக தியான யோகத்துல வந்து பகவானை வந்து அந்த பிரம்மமான நிலையில் எவ்வாறு அடைவது அப்படிங்கறத பத்தி 6வது அத்தியாயத்துல படிக்கிறோம். சோ இவ்வாறு ஒவ்வொரு நிலையிலுமே இந்த வெவ்வேறு விதமான யோக பயிற்சிகள் நம்ம செய்யறது அனைத்துமே வந்து பகவானோட வந்து சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்வதுதான். அதை பற்றி விளக்கிறது தான் இந்த முதல் 6 அத்தியாயங்கள் அப்படிங்கறத வந்து சொல்லக்கூடிய விளக்க உரைதான் இது. திஸ் யூனிட், அதாவது இந்த 6 அத்தியாயங்கள் பிரைமரிலி முதன்மையாக எதை வந்து வாட் இஸ் த எய்ம், அதாவது குறிக்கோள் என்ன, டு டீப்பன் த ஸ்டூடெண்ட்ஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது டிவோட்டீஸ்னுடைய புரிந்து கொள்ளும் தன்மையை வந்து ஆழமாக புரிந்து கொள்ளணும். பகவத்கீதை வந்து ஆழமாக படிச்சுதான் நம்ம இன்னைக்கு நாம ஒரு பகுதி வாசிக்கின்றோம் என்றால் நாளைக்கு மீண்டும் அதே பகுதியை நீங்க வாசிச்சீங்கன்னாக்கா இன்னும் டெப்தா நீங்க அதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான மார்க்கம் உங்களுக்கு பகவான் கொடுப்பார். ஸோ ஒன்லி திங், உங்களுக்கு அதுல ஈடுபாடோட நீங்க படிக்கணும். ஸோ அங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். அதுல வந்து நமக்கு பேசிக்கலி நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம நம்ம அதை செய்தோம்னாக்கா கண்டிப்பா அதனுடைய என்ன நார்மலா சொல்லக்கூடிய விளக்க உரை கூட நமக்கு வந்து மைண்ட்ல நிற்காது. So understanding of the relationship between the varnashramam and the Krishna consciousness, இல்லையா? அதாவது 5வது அத்தியாயத்திலேயும் நம்ம வர்ணாசிரமத்தை பார்ப்போம், 4th அத்தியாயத்திலேயும் வர்ணாசிரமத்தை பற்றி படிக்கின்றோம். சோ அதனால் வர்ணாசிரமம் என்பது என்ன? வர்ணா மற்றும் ஆசிரமம். வர்ணா என்றால் நாம என்ன செயல் செய்கின்றோமோ, எந்த அதாவது 4 விதமான சமுதாய பிரிவுல நாம் எந்த பிரிவை சார்ந்தவர்களாக இருக்கின்றோம் என்பதை குறிப்பதுதான் வர்ணம். ஆசிரமம் என்பது ஒவ்வொரு உயிர் வாழியுமே, அதாவது ஒரு யுகத்திற்கேற்றவாறு அவருடைய ஆயுட்காலத்தை வந்து அதாவது ஒரு பங்கா பிரிக்கிறது, 4 பங்குகளாக பிரிக்கிறது. ஆசிரமங்கள் 4 உண்டு இல்லையா? அதாவது ஒருத்தர் வந்து இனிஷியலா பிரம்மச்சரியம், அடுத்து கிரகஸ்தன், வனப்பிரஸ்தன் அண்ட் சந்நியாசம், இந்த 4 ஆசிரமங்களை குறிக்கின்றது. சோ இந்த ஆசிரமங்கள் வந்து இந்த வர்ணத்திற்கேற்றவாறு எதெல்லாம் அவங்களுக்கு அப்ளிகபிள் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது பிராமணனுக்கு வந்து 4மே வந்து அப்ளிகபிள். அதாவது அவர்கள் முதலில் they have to do the celibacy, அதாவது பிரம்மச்சரியத்தை அவர்கள் முதல் 25 ஆண்டுகள், கலியுகத்திற்கு 100 ஆண்டுகள். அதே மாதிரி வந்து துவாபர யுகத்துல வந்து 1000 2000 ஆண்டுகள் இருந்தது ஆயுட்காலம். அடுத்து நம்ம இதுல வந்து திரேதா யுகத்துல வந்து 10,000 20,000 ஆண்டுகள் இருந்தது ஒவ்வொரு உயிர் வாழிக்குமே வந்து ஒரு அவருடைய ஆயுட்காலம். அடுத்து சத்தியுகத்துல வந்து 1,00,000 ஆண்டுகள்ல வந்து இருந்தது. அப்பெல்லாம் வந்து எல்லாருக்குமே வந்து மோட்சம் உண்டு சத்தியுகத்துல. ஆனா அதற்கு அவர்கள் வந்து நிறைய பயிற்சிகள், அதாவது தவங்கள் மேற்கொள்ள வேண்டியிருந்தது. இப்போ கலிகாலத்துல அது நம்ம செய்ய முடியாது. நமக்கு ஆயுட்காலமே கம்மி இல்லையா? 100 ஆண்டுகள் நம்ம வாழ்கின்றோம் என்றால் அதுல 50 ஆண்டுகள் வந்து நம்ம தூங்கியே நம்ம வந்து கழிச்சிடறோம் இல்லையா? 50% ஆஃப் அவர் லைஃப் டைம் வந்து நம்ம வந்து அட்லீஸ்ட் 40% we always sleep. 60% டைம் தான் நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்றதே. அந்த 60%லயும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அதாவது நமக்குன்னு என்னென்ன ப்ரையாரிட்டியா வச்சிருக்கிறோமோ அதை தான் நம்ம மெயினா வந்து செயல்படுகின்றோம். பக்தியில வந்து நம்ம வந்து அதுல ஒரு 10% கூட நம்ம உபயோகப்படுத்துவது கிடையாது. ஆனால் நாம அதனால்தான் கலிகாலத்துல வந்து நாம ஜபங்கள் செய்தாலே வந்து பகவான் வந்து மோட்சத்தை கொடுத்துறார். இங்க ஈஸியா மோட்சம் கிடைக்கும், ஆனால் சத்தியுகத்துல எல்லாம் மோட்சம் கிடைக்காது. அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ வர்ணாசிரமம் இப்போ நம்ம வந்து சனாதன தர்மம் என்று சொல்கின்றோம் அந்த வர்ணாசிரம தர்மத்தை.
சோ அந்த இரண்டுக்கும் கிருஷ்ண கடவுள் உணர்விற்கும் இந்த வர்ணாசிரம தர்மத்திற்கும் இருக்கக்கூடிய சம்பந்த முறைகளை பற்றி தான் இந்த முதன்மை 6 சாப்டர்கள் வந்து நமக்கு வந்து எடுத்துரைக்கின்றது. திஸ் டாபிக் எசென்ஷியல் டு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லையா? பக்தியை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் சாஸ்திரங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் இந்த தலைப்பு வந்து நமக்கு வந்து மிக முக்கியமானதாகின்றது. எது? வர்ணாசிரம தர்மமும் கிருஷ்ண உணர்வை பற்றி நாம தெரிந்து கொள்வது, நம்ம பக்தியில வந்து எவ்வாறு செல்ல வேண்டும், சாஸ்திரங்களை எவ்வாறு, அதாவது இந்த ப்ராசஸ் எப்படி நம்ம ஃபாலோ பண்ணணும் இல்லையா? ரெகுலேஷன்ஸ் எல்லாம் எப்படி நம்ம ஃபாலோ, வேத சாஸ்திரங்களை நாம் எவ்வாறு வந்து அதை நம்ம கற்பது, அதை எவ்வாறு நம்ம வந்து பயிற்சி செய்வது, இதை பத்தி எல்லாம் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இஸ் இன்ட்ரோடியூஸ்ட் இன் த ஃபர்ஸ்ட் வர்ஸ் ஆஃப் பகவத்கீதா. முதன்மையான வர்ஸ் எது? அதாவது திருதராஷ்டிர உவாச்ச இல்லையா? தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுயுத்சவஹ மாமகா பாண்டவாச்சைவ கிம குருவத்த சஞ்சயா. சோ அது தர்மக்ஷேத்திரம் என்பதே, கஷேத்திரமே தர்மக்ஷேத்திரம், அங்கே ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? அண்ட் கண்டினியூஸ்லி 18வது அத்தியாயத்துல போகும்போது, அதாவது 18.70 ஸ்லோகத்துல வந்து தர்மயா சாவதாம், அதாவது தர்மயாம் சாவதாம், தர்மம் என்றால் அதாவது சேக்ரெட், புனிதம் இல்லையா? அந்த புனிதமான சாவதாம் அப்படின்னாக்கா உரையாடல், கான்வர்சேஷன். சோ அதாவது அதுதான் லாஸ்ட் ஸ்லோகம், கிருஷ்ண அர்ஜுனுக்கு மத்தியில ஏற்பட்ட அந்த உரையாடலை. இந்த உரையாடலை வந்து யார் ஒருவர் வந்து கேட்கின்றார்களோ, அதை யார் ஒருவர் புரிந்து கொள்கின்றார்களோ, அவர்கள் வாழ்க்கையில் ஞானத்தின் வழியாக என்னை அவர்கள் சேவிக்கின்றார்கள் என்று பகவானே அந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்கார். அதாவது ஞான பை மீன்ஸ் ஆஃப் நாலேஜ் they are offering my devotion unto me அப்படின்றாரு பகவான். சோ அதனால ஞானத்தை நாம வந்து அபிவிருத்தி செய்து கொள்ள வேண்டும். எஸ், பகவானை பற்றிய ஞானத்தை நாம கண்டிப்பா அபிவிருத்தி செய்து கொள்ள வேண்டும் இல்லையா? அப்பொழுதுதான் பக்தி செய்வதற்கான, எதற்கு நாம பக்தி செய்கின்றோம் அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள. இல்லைன்னா பிளைண்டா வந்து நம்ம வந்து வில் பி சென்டிமெண்ட்லா தான் பக்தி நம்ம செய்ய ஆரம்பிப்போம் இல்லையா? நிறைய நம்ம வீட்டுல பாரம்பரியம்ல எடுத்துட்டு வரக்கூடிய ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே சென்டிமெண்டல் தான். எதற்கு நாம் அதை ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிறது நமக்கு நம்ம வழி வழியா மூதாதையர்கள் எடுத்துட்டு வந்தாங்க, அதை அப்படியே நாமளும் வந்து ஃபாலோ பண்ணி, எஸ் ஃபாலோ பண்றதுல தவறு கிடையாது. ஆனால் எதற்கு இதை செய்கின்றோம் அப்படின்னு நம்ம தெரிந்து கொண்டால் இன்னும் ஈடுபாடோட நம்ம அதுல வந்து செயல்பட முடியும் இல்லையா? சோ எதற்கு என்பதை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். சோ லார்ட் கிருஷ்ணா என்ன பண்றாரு? கன்க்ளூட்ஸ் இஸ் டிஸ்கஷன். அவர்தான் முடிவு, அதாவது 70th ஸ்லோகம் வந்து அதை தான் வந்து எடுத்துரைக்கின்றது. அதாவது அதேஷ் யதே சாயா இமாம் தர்மாயாம் சம்வாதம் ஆவயோக ஞான யஜ்ஞேன தேனாகாம் இஷ்ட சைஷ்யாம் இதிமே மதிஹி அப்படின்னு சொல்லிட்டார். ஐ டிக்ளேர், யார்? பகவான் இப்போ அறிவிக்கின்றார். இங்க வந்து என்னன்னு அறிவிக்கின்றார்? that he who studies this sacred conversation, அதாவது கிருஷ்ண அர்ஜுனருக்கு இடையில் நடந்த இந்த புனிதமான உரையாடலை வந்து யார் ஒருவர் கற்கின்றார்களோ அவர்களுடைய வழிபாட்டு முறை வந்து எப்படி இருக்கும், பகவானுக்கு அவர்கள் செய்யக்கூடிய தொண்டு, அவருடைய புத்தியினால் வந்து அவர்கள் அதை சேவிக்கின்றார்கள் என்று நான் அதை அறிவிக்கின்றேன் என்றார் பகவான். சோ அதுல இருந்து நமக்கு என்ன தெரியறதுனாக்கா, இந்த பகவத்கீதையை நாம கற்பது பகவானை வந்து ஞானம் கலந்த அந்த பக்தி, அதாவது புத்தி யோகத்தில் நாம வந்து அவரை வந்து சேவிக்கின்றோம் அப்படிங்கிறது வந்து நமக்கு இந்த உத்தரவாதத்தை வந்து நமக்கு வழங்குகின்றது கீதை. சோ கீத மகாத்மியம். சோ கீத மகாத்மியத்தை பற்றி ஒரு வாட்டி நம்ம பார்க்கலாம். ஒரு நிமிடம். கீத மகாத்மியம். I think I need to share the ஒரு நிமிஷம் சவுண்டோட ஷேர் பண்ணலாம். எஸ், கீத மகாத்மியத்தை. சோ இந்த கீத மகாத்மியத்தை இயற்றியவர் நமக்கு தெரியும் இல்லையா? ஸ்ரீபாத சங்கராச்சாரியார் அவர்கள். சோ அழகான பாடல். நம்ம இதை அப்படியே அத கீதா மகாத்மியா गीता शास्त्रम् इदं पुण्यं या पठेत् प्रयता पुमान् विष्णुपदम् अवाप्नोति भयशोकादिवर्जिता. சோ இந்த கீதையை வந்து நாம எவ்வாறு
வாசிக்கணும். அது ரொம்ப முக்கியம். வித் ரெகுலேட்டட் மைண்ட், ஒன் ஹூ வித் எ ரெகுலேட்டட் மைண்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா they will be following all the scriptures, follow பண்ண அக்செப்டன்ஸ் இருக்கும் அவங்களுக்கு இல்லையா. வேத சாஸ்திரங்களை வந்து நாம வந்து எப்படி அந்த ரெகுலேஷன் அந்த ப்ராசஸ் பிரகாரம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ மனதை அந்த மாதிரி நம்ம வந்து பக்குவப்படுத்தி இருக்க வேண்டும். ரிசைட்ஸ் வித் டிவோஷன், அதாவது பக்தியோடையும் ஸ்ரத்தையோடையும் நாம வந்து பகவத்கீதை என்னும் இந்த வேதத்தை நாம வந்து வாசிக்கும் பொழுது which is the best ever of all virtue, அதாவது எல்லா வேதங்களிலுமே வந்து இதுவே முதன்மையானதாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் அனைத்து வேத சாஸ்திரங்களுடைய சாராம்சம் இந்த பகவத்கீதையில் வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. சோ அப்படி நாம ஒருத்தர் வந்து பக்தியோடையும் ஸ்ரத்தையோடையுமே இந்த பகவத்கீதையை வாசிப்பவர்கள் will attain to the holy abode, அதாவது வைகுண்டத்தை சேர்வார்கள். அதாவது அந்த புனித ஸ்தலமா இருக்கக்கூடிய வைகுண்டத்தை அவர்கள் வந்து சேர்கின்றார்கள். அதாவது பகவான், அதாவது லார்ட் விஷ்ணுனுடைய ஸ்தலத்தை அவர்கள் அடைகின்றார்கள். which is always free from the mundane qualities based on the fear and lamentation. பெருசு பண்ணிட்டேன். ஓகே, அதாவது அந்த இடம் அத்தகைய ஸ்தலத்தை நாம் அடையும் பொழுது அங்கே நம்ம இந்த பௌதிக உலகத்துல ஏற்படக்கூடிய பயம் இதெல்லாம் எதுவுமே இருக்காது, சோகம் எதுவுமே இருக்காது அங்க. சோகம் அதாவது நம்ம வந்து லெமெண்ட் பண்றதுக்கோ எதுவுமே கிடையாது அங்க. துக்கம் என்பதே அங்க இருக்காது. அப்படிப்பட்ட குவாலிட்டிஸ் எல்லாமே இந்த பௌதீகத்திற்கு சம்பந்தப்பட்டது. அந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் அங்க எதுவுமே இருக்காது. நித்திய தன்மையை நாம வந்து அடைகின்றோம். மீண்டும் இந்த பிரபஞ்சத்திற்கு நாம திரும்பி வருவது கிடையாது. நைவ சந்திஹி பாபானி பூர்வ ஜன்மா கிருதானி ச, அதாவது ஒன் ஹூ ரீட்ஸ் பகவத்கீதா, அதாவது சின்சியரா, அதாவது நம்ம அதுல வந்து ஸ்ரத்தையோட யார் ஒருவர் இதை சீரியஸ் இல்லையா, சீரியஸ்னஸும் இருக்கணும், அதன் மேல ஈடுபாடும் இருக்கணும். பக்தியோடையும் ஸ்ரத்தையோடையும் யார் இதை வந்து வாசிக்கிறார்களோ then by the grace of Lord the reactions of his past misdeeds will not act upon him, அதாவது அவருடைய பூர்வ ஜென்ம கர்மங்களால் விளையக்கூடிய அந்த பாவ விளைவுகளிலிருந்து அவன் வந்து விடுதலை அடைகின்றான். பகவானுடைய கருணையால் வந்து அதிலிருந்து அவன் விலக்குவதற்கான மார்க்கத்தை அவனுக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றது. அதனால பகவத்கீதையை நாம எவ்வாறு வாசிக்க வேண்டும், அதுல வந்து ஈடுபாடோடும் பக்தியோடையும் ஸ்ரத்தையோடையும் வந்து நாம வந்து பகவத்கீதையை வாசிக்க வேண்டும். மலநிர்மோசனம் பும்சா ஜலஸ்நானம் தினே தினே சக்ருத் கீதாம்பசி ஸ்நானம் சம்சார மலநாசனம். நம்ம டெய்லி நம்ம காலையில எழுந்த உடனே குளிச்சு பூஜை பண்றோம் இல்லையா. நம்ம உடல்ல இருக்கக்கூடிய இந்த வெளிப்புற அழுக்கை வந்து நாம வந்து இந்த ஸ்நானம் பண்றதுனால, அதாவது குளிக்கிறதுனால சென்று விடுகின்றது இல்லையா. அதே மாதிரிதான் நம்ம உட்புறமும் அழுக்கு நிறைய வச்சிருக்கோம் இல்லையா. பொறாமை என்னும் அழுக்கு, அடுத்து பேராசை என்னும் அழுக்கு, அடுத்து அடுத்தவர்கள் மீது கோபப்படக்கூடிய அழுக்கு, இந்த மாதிரியான அழுக்குகள் வந்து நம்ம கிட்ட நிறைய உள்ளுக்குள்ள சேர்த்து வச்சிருக்கோம். அதனால அந்த பொறாமை இந்த இதனால வரக்கூடிய செயல்பாடுகள் எல்லாம் அடுத்தவர்களுக்கு வந்து நாம வந்து தீங்கு இழைக்கக்கூடிய மார்க்கத்திற்கு நாம சென்று விடணும். அந்த அழுக்கெல்லாமே நம்ம வந்து களையணும்னாக்கா நாமளும் வந்து புனித கங்கை நீராக கருதப்படக்கூடிய இந்த பகவத்கீதை இல்ல அந்த கங்கை நீருக்கு வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. பகவத்கீதையை வந்து எதற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது, கங்கை நீருக்கு ஒப்பிடப்பட்டது. சோ அதை நாம வந்து வாசிக்கிறோம் என்றால் அந்த பகவத்கீதை என்னும் அந்த கங்கை நீர்ல வந்து நாம வந்து ஸ்நானம் செய்கின்றோம். புனித ஸ்நானம், சாக்ரெட் கேஞ்சஸ் வாட்டர் ஆஃப் பகவத்கீதான்னு சொல்லிட்டாங்க. புனிதமான அந்த அதாவது ஸ்நானத்தை நாம் மேற்கொள்ளும் பொழுது நம்ம இந்த பௌதீக அழுக்குகளிலிருந்து நாம வந்து வெளியேற்றம், அதாவது அந்த அழுக்கு எல்லாமே நம்ம கிட்ட இருந்து தூரமாக விலகி விடுகின்றது. வாங்க்விஷ்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இட் கெட்ஸ் நம்ம கிட்ட இருந்து வெளியேறி விடுகின்றது என்பதை நாம இங்க பார்க்கின்றோம் இல்லையா. சோ நெக்ஸ்ட் அழகான வரிகள். இதை எழுதின நம்ம ஸ்ரீபாத சங்கராச்சாரியருக்கு நம்ம ரொம்பவுமே கடமைப்பட்டிருக்கோம். எவ்வளவு அநாசனம் கீதா சுகீத கர்த்தவ்யா கிம்மன்யே சாஸ்திரவிஸ்தரை யா ஸ்வயம் பத்மநாபஸ்ய முகா பத்மாதினி. சோ இந்த ஸ்லோகம்
என்ன சொல்கின்றது? பகவத்கீதா யாரால் பேசப்பட்டது? எல்லாம் வல்ல இறைவனால் வந்து பேசப்பட்டது இல்லையா? த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், அதாவது கடவுளின் உயர்ந்த ஆளுமையால் பேசப்பட்டது. One need not read any other Vedic literature. ஏனென்றால் இதை பேசினதே எல்லாம் வல்ல இறைவன். அவருக்கு மேற்பட்ட உண்மையோ இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் கிடையாது இல்லையா? அதுக்கு மேற்பட்ட ஆத்தென்டிசிட்டி எதுவுமே தேவையே கிடையாது. அதனால நம்ம வந்து வேற எந்த வேதத்தையுமே நம்ம கற்கலைனாலும் பரவாயில்ல, பகவத்கீதை ஒன்றாவது நம்ம வாசிக்கணும். One need only attentively and regularly hear and read பகவத்கீதா. அதாவது எவ்வாறு வாசிக்கணும்ன்றது மீண்டும் இங்கே வந்து அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. டெய்லி வாசிக்கணும் பகவத்கீதை வந்து. இன்னைக்கு வாசிச்சுட்டு அடுத்த வாரம் நம்ம கிளாஸுக்கு முன்னாடி வாசிக்கலாம் அப்படின்னு நினைக்க கூடாது. டெய்லி ஒரு 4 ஸ்லோகங்களை நாம கண்டிப்பா வாசிக்கணும். அதாவது அட்டென்டிவா, அதன் மேல ஈடுபாடோடு வாசிக்கணும். நம்ம கேட்கும் பொழுதும் வாசிக்கும் பொழுதும் ஈடுபாடு என்பது மிக மிக முக்கியம். இந்த பிரசன்ட் ஏஜ், அதாவது இந்த கலியுகத்துல பீப்புள் ஆர் சோ அப்சர்வ்ட் இன் த முண்டேன் ஆக்டிவிட்டிஸ் இல்லையா? நாம் எல்லாமே பௌதீக எண்ணத்துலதான் நம்மளுடைய செயல்பாடுகள். எஸ், அது நம்ம தவறும் கிடையாது. ஏனென்றால் இந்த புனிதமான மார்க்கம் இருப்பது என்பது நமக்கு முன்னாடி தெரியாமல் போயிற்று. இப்பொழுது தெரிந்த பிறகு நாம அந்த பாதையை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். அதனால முண்டேன் ஆக்டிவிட்டிஸ்ல நம்ம கண்டிப்பா ஈடுபட்டு தான் ஆக வேண்டும். பௌதீக செயல்களிலிருந்து நம்ம ஈடுபடாமல் இருக்க முடியாது. ஆனால் எவ்வாறு ஈடுபட வேண்டும் என்பதை புரிந்து அறிந்து செயல்பட வேண்டும் இல்லையா? So that is not possible for them to read all Vedic literature இல்லையா? நமக்கு இருக்கக்கூடியது குறைவு ஆயுட்காலமும் குறைவு, டைம் ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த எல்லா வேதங்களையும் நம்மளால வந்து வாசிக்க முடியாது. அதனால சாராம்சமாக இருக்கக்கூடிய அந்த வேதத்துல சாராம்சம் பகவத்கீதை, அதை மட்டுமே நம்ம வாசிச்சாலே போறோம். வேதங்கள் என்ன சொல்ல வர்றதோ இந்த பகவத்கீதையிலிருந்தே நாம நன்னா புரிஞ்சுக்கலாம். சோ அதனால வேற எந்த வேதமும் தேவையில்லை. பட் தட் இஸ் நாட் நெசசரின்னு சொல்லிட்டாரு. வேதிக் லிட்ரேச்சர்ஸ் எதுவுமே நம்ம வாசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸ்ரீபாத சங்கராச்சாரிய அவருடைய விளக்க உரை பாருங்க, அழகானது. சோ திஸ் ஒன் புக் பகவத்கீதா வில் சஃபைஸ். இது ஒன்றே போதும். எல்லா வேதங்களுக்குமே சமமாக இருப்பது ஒன்று எது என்றால் பகவத்கீதை. பிகாஸ் இட் இஸ் த எசன்ஸ் ஆஃப் ஆல் வேதிக் லிட்ரேச்சர்ஸ். எல்லா வேதங்களுடைய சாராம்சம் வந்து இந்த பகவத்கீதை. அண்ட் எஸ்பெஷலி பிகாஸ் இட் இஸ் ஸ்போக்கன் பை த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். யாரால் பேசப்பட்டது? கடவுளுடைய உயர்ந்த ஆளுமை, அதாவது எல்லாம் வல்ல இறைவனால பேசப்பட்டது. பாரதாம்ரிதா சர்வஸ்வம் விஷ்ணுர்வக்த்ரத்விநிஸ்ருதம் கீதா கங்கோதகம் பீத்வா புனர்ஜன்ம ந வித்யதே. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னாக்கா, ஒரு நிமிஷம். Yes. So by drinking the Ganges waters of the Gita, அதாவது நாம இந்த புனித நீரை பருகும் பொழுது, கங்கை நதி போன்று இருக்கக்கூடிய பகவத்கீதை என்னும் அந்த நீரை நாம வந்து பருகும் பொழுது, the divine quintessence of மகாபாரத் இல்லையா? மகாபாரதமே ஒரு பெரிய இதிகாசம். அதனுடைய தெய்வாம்சம் பொருந்திய அந்த ரசத்தை நாம வந்து இங்க வந்து பருகுகின்றோம். From the holy lotus mouth of Lord Vishnu, அதாவது பகவானுடைய திருவாயிலிருந்து நாம் இதை தாமரை போன்ற அந்த அவருடைய வாயிலிருந்து இந்த வார்த்தைகளை எல்லாம் நாம கேட்டுக்கொண்டிரும். One will never take, அவர் பேசக்கூடியதை நாம கேட்கும் பொழுது எவ்வாறு கேட்கணும்? சிரவணம், ஈடுபாடோட கேட்கணும். அப்படி நாம கேட்கும் பொழுது மீண்டும் இந்த பௌதிக உலகத்தில் நாம பிறவி எடுப்பது கிடையாது. எவ்வளவு அழகான ஒரு வரி இந்த பிரபு, அதாவது நம்ம சங்கராச்சாரிய அவர்கள் எழுதியிருக்கிறது. இன் அதர் வேர்ட்ஸ், பை டிவோஷனலி ரிசைட்டிங், பக்தியோடு நாம பகவத்கீதையை வாசிக்கும் பொழுது பிறப்பு இறப்பு என்னும் சக்கரத்திலிருந்து நாம வந்து விடுதலை அடைகின்றோம். அங்கேயே நமக்கு அந்த கட் ஆஃப் வந்துருது. பகவத்கீதையை நம்ம வந்து ஸ்ரத்தையோடையும் பக்தியோடையும் வாசிச்சாக்கா நமக்கு மீண்டும் பிறவி என்பது இந்த ஜென்மத்தில் இதுவே லாஸ்ட் ஜென்மமாக அமைய பெறுவோம் என்பதும் வந்து நம்ம ஸ்ரீபாத சங்கராச்சாரிய சர்வோபனிஷதோ காவோ துக்தா கோபாலநந்தனா பார்த்தோ வத்ஸ சுதீர் போக்தா துக்தம் கீதாமிருதம். அதாவது என்ன சொல்ல வர்றாங்கன்னாக்கா, சோ இந்த இதுல வந்து ஆல் உபனிஷத்ஸ் ஆர் லைக் கவ், எல்லா உபனிஷத்களுமே வந்து பசுவுக்கு சமமாக சொல்லப்படுது. சர்வ உபனிஷத், சர்வா மீன்ஸ் அனைத்தும் இல்லையா?
அனைத்து உபனிஷத்துக்களுமே காவோ, அதாவது காவோ மீன்ஸ் அதாவது பசுவுக்கு ஒப்பிடப்படுது. தோக்தா கோபால நந்தனா, அதாவது பாலை கறப்பவர் யார்? அதாவது நம்ம கிருஷ்ண பரமாத்மா. அதாவது நந்தனா மீன்ஸ் மகன் இல்லையா? கோபால நந்தனா. So Arjuna is the cow. பார்த்தோ வர்ஷா சுதீர் போக்தா. போக்தா மீன்ஸ் அதாவது பருகுபவர் இல்லையா? சோ நாம தான் அதை பருகுகின்றோம். நாம் இப்போ அர்ஜுனனுடைய பொசிஷன்ல இருந்து பகவத்கீதையை நாமளும் கேட்கின்றோம். அப்பொழுது பகவான் சொல்லும் பொழுது அர்ஜுனர் கேட்டார். சோ அந்த பியூட்டிஃபுல் நெக்டர் இல்லையா, அழகான அமிர்தம் போன்று இருக்கக்கூடிய அந்த கீதை என்னும் அந்த பாலை அருந்துபவர் யார் என்றால் கன்றுக்குட்டியாக இருக்கக்கூடிய அர்ஜுனன். அந்த ஃபார்ச்சுனேட் டிவோட்டிஸ் நாம் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அதிர்ஷ்டமான பக்தர்கள் தான். துக்தம் கீதாமிருதம் மகத், அதாவது அந்த கீதையினுடைய அமுதத்தை நாமளும் பருக போகின்றோம். எஸ், அடுத்த ஸ்லோகம். கீதாமிருதம் மகத் ஏகம் சாஸ்திரம் தேவகி புத்ர கீதம் ஏகோ தேவோ தேவகி புத்ர ஏவா ஏகோ மந்த்ரஸ்தஸ்ய நாமானி யானி கர்மாப்யேகம் தஸ்ய தேவஸ்ய சேவா. ஏக சாஸ்திரம், ஒரே சாஸ்திரம். தேவகி புத்திர, அதாவது தேவகி புத்திரன் சொன்ன கீதம் அந்த பகவத்கீதை. ஏகோ ஒன்று, தேவோ ஒரே கடவுள் யார்? தேவகி புத்திர ஏவா, அவர்தான் கிருஷ்ண பரமாத்மா. ஒரே கடவுள் யார் என்றால் தேவகினுடைய புத்திரன். ஏகோ மந்திரஸ்ய தஸ்ய நாமானி யானி, ஒரே மந்திரம் என்பது பகவானுடைய திருநாமங்கள் ஒன்றுதான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே மந்திரம். கர்மாப்ய ஏகம், நமக்கு இருக்கக்கூடிய ஒரே கடமை என்னென்றால் அதாவது ஏகம் தஸ்ய தேவஸ்ய சேவா, அந்த பரம்பொருளுடைய சேவையில தான் ஈடுபட்டிருப்பது ஒன்றுதான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே கர்மம் என்று நாம ஈவன் சங்கராச்சாரியார் அவர் கூட இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக நமக்கு அழகாக எடுத்துரைத்திருக்கின்றார் இல்லையா? சோ நாம இந்த நாம இப்போ மீண்டும் அந்த இதுக்கு போகிறோம். அததான் இந்த ஸ்லோகத்துல சொல்லப்படுகின்றது. ஒரு 2-3 ஸ்லைட்ஸ் இருக்கு, அதனாலதான் நான் ஃபுல்லாவே எடுத்துட்டேன் கீத மகாத்மியத்தை. மல நிர்மோச்சனா பௌஷ ஜலஸ்நான தினே தினே, இதுதான் நம்ம பார்த்தோம் இல்லையா? டெய்லி நம்ம ஸ்நானம் பண்றோம். அதே மாதிரிதான் நம்ம மனசுல இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாத்தையும் களையணும்னாக்கா நாமளும் டெய்லி பகவத்கீதையை கண்டிப்பாக வாசிக்கணும், கேட்கணும், அதாவது ஈடுபாடோட பக்தியோடையும் ஸ்ரத்தையோடையும் நாம அப்போ நம்மளுடைய மனசுல இருக்கக்கூடிய அன்வான்ட் திங்ஸ் எல்லாமே நம்மளை விட்டு தூரமாக விலகும் இல்லையா? ஸ்லைட் ஷோ பண்ணிடுறேன் நான், அதான் பெஸ்டா. ஸோ நெக்ஸ்ட் கீதா சுகீதா, இதையும் நாம் பார்த்து நம்ம யார் ஒருவர் டெய்லி ரெகுலரா பிராக்டிஸ் இல்லையா, டெய்லி நம்ம அதன் மேல ஈடுபாடோட இதை வாசிக்கும் பொழுது, ஸோ அதாவது இதுக்கு நோ நீட் டு ரீட் எனி அதர் வேதிக் லிட்ரேச்சர், வேற எந்த வேதத்தையுமே அவர் கற்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் எல்லாம் வல்ல இறைவனால் இந்த கீதை வழங்கப்பட்டது. ஸோ அதுக்கு மேற்பட்ட ஆத்தன்டிக்கா வேற எந்த இன்ஃபர்மேஷன் நமக்கு தேவையே கிடையாது இல்லையா? பகவானே சொல்லும் பொழுது எப்படி பிரம்மர் இன்னைக்கு காலையில கூட நம்ம இதுல படிச்சோம் இல்லையா? பாகவதம் கிளாஸ்ல தப அப்படின்ற இரு வார்த்தைகளை 2 முறை கேட்டப்போ அவர் யாரிடம் இருந்து நாம வந்தோம், இங்க எங்கிருந்து வருதுன்றத தெரிஞ்சுக்கணும்னு அந்த தாமரையிலிருந்து தாமரை பூலிருந்து இறங்கணும்னு நினைச்சவர் மீண்டும் அதிலே அந்த தாமரை பூலே உட்கார்ந்துட்டு தவத்தை பண்ண ஆரம்பித்தார். ஸோ அந்த மாதிரியான குவாலிட்டியை நாம வளர்த்து கொள்ள வேண்டும். பிரம்மதேவரை போன்ற இயல்பை நாம வளர்த்து கொள்ள வேண்டும். அதாவது நம்பிக்கை, அதாவது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் மற்றும் சரணாகதி. இந்த 3 நிலைகள் ஒரு பக்தனுக்கு மிக முக்கியமான ஒன்று. அப்பொழுதுதான் அவர்கள் இந்த பகவத்கீதையை வாசிச்சா கூட அவர்கள் எந்த அந்த ஞானத்தை புரிந்து கொள்ள விதம் கூட பகவானே அவர்களுக்கு உள்ளுக்குள்ள இருந்து வழங்குவார். ஸோ அட்டென்டிவா நம்ம கண்டிப்பா கேட்கணும் ஆக்சுவலி இல்லையா? ஸோ பகவத்கீதை அதாவது பால் அதாவது பசு உபனிஷத்துகள் எல்லாமே பசுவுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. பாலை கறப்பவர் யார் என்றால் சொல்பவர் இங்கே பகவத்கீதை சொல்பவர் கிருஷ்ண பரமாத்மா. கேட்பவர் யார்? கன்றுக்குட்டியாக இங்கே அர்ஜுனன். நாம் எல்லாரும் கூட அர்ஜுனனை போல கன்றுக்குட்டியாகி
அந்த கீதா அமிர்தத்தை வந்து நாமளும் பருக தயாராக வேண்டும். இதுதான் வந்து கீத மகாத்மியத்துல வந்து பேசுறது. ஸோ இப்போ இந்த பிரபுபாதருடைய இந்த பிக்சர், அவர் எத்தனை புஸ்தகங்கள் எழுதியிருக்கார் அப்படிங்கறது எல்லாமே நாம தெரிஞ்சிருக்கோம் இல்லையா? ஸோ வாட் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் பிரபுபாதாஸ் மூட் அண்ட் மிஷன் ஆர் ரிவீல்ட் இன் த ப்ரிஃபேஸ்? யாராவது இதை பத்தி சொல்ல முடியுமா? இட் கேன் பி லிட்டில் டிஸ்கஷன் ஆல்சோ. ஸோ பிரபுபாதர் அவருடைய மனநிலை எப்படி இருந்தது ப்ரிஃபேஸ்ல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. அண்ட் தென் இந்த இயக்கம் எப்படி செல்லணும்ன்றத வந்து அவர் எடுத்து வரணும். வாட் இஸ் த சென்டர் பாயிண்ட் ஆஃப் தட் இஸ் இஸ்கான் அப்படிங்கறத பத்தி அவர் எப்படி ரிவீல் பண்ணிருக்கார் அந்த ப்ரிஃபேஸ்ல அப்படிங்கறது யாராவது சொல்ல முடியுமா? whether anyone can speak out? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. முதல்ல வந்து வெளிநாடு போகும்போது எந்த விதமான சப்போர்ட் இல்லை அவருக்கு. அப்படி இல்லாத இருக்கும் போதே அவர் வந்து ரொம்ப சிரமப்பட்டு வெளிநாட்டுல வந்து இதை தொடங்குறாரு. கொஞ்சம் கொஞ்சமா அதை பிரசாதம் மூலியமா கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த இபிஸ்ன்னு இருக்காங்க பாரு, அவங்க மூலியமா தான் முதல்ல ஆரம்பிக்கிறாரு அவரு. அது அங்க வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு ஓரளவுக்கு. வெளிநாட்டுல நல்ல ரெஸ்பான்ஸ், ஒவ்வொரு இடத்துலயும் புதுசா கிளைகளை ஆரம்பிச்சு ஹெட் ஆஃபீஸ் ஆரம்பிச்சு எல்லாம் செய்யிட்டு வர்றாரு. ஆனா அவருடைய எய்மே வந்து அந்த ஹரே கிருஷ்ணா பாடணும், ஹரே கிருஷ்ணா பாடுறதுதான் ரொம்ப மெயின் எய்மா இருக்கு. எந்த உடல்நிலையே சரியில்லைன்னா கூட ஹரே கிருஷ்ணா ஹரே அந்த பாட்டு பாடுறதுல அளவு கடந்த இன்ட்ரெஸ்ட். அதுதான் அங்க இருக்கிற ஜனங்கள்லாம் ஒத்துக்கிறாங்க, பாடுறாங்க. எல்லாமே சின்ன குழந்தைங்கள இருந்து பெரிய ஆளுங்க வரைக்கும் ஆண் பெண் வித்தியாசம் இல்லாம அதுதான் ஈடுபாடு வந்தது அவங்களுக்கு, அதிகமான ஈடுபாடு. அவர் செய்யற அந்த பூஜை அதெல்லாம் கூட ரொம்ப அதிசயமா இருக்கு, அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. உண்மைதான் இவர் சொல்றதெல்லாம் கரெக்டுன்னு அந்த கஞ்சா அடிக்கிறவன் தண்ணி அடிக்கிறவன் எதுவுமே குடும்பத்துல ஈடுபாடு இல்லாதவங்களும் வந்து சேர்ந்துக்கிறான் அதுல. அப்படியாப்பட்ட ஆளுங்களை கொண்டாந்து இந்தியாவில கொண்டாந்து அவர் பிரச்சாரம் பண்ண சொல்றாரு. ஆனா இந்தியாவில தான் அவரால் முடியல, அதிகமா செய்ய முடியல சூழ்நிலை. இந்த ஜனங்க அந்த மாதிரி இருக்காங்க இந்தியாவில இருக்க போது. இதுதான் போச்ச ஒழிய பாம்பேல ஒரு இடம் வாங்குறதுக்கு இவ்வளவு சிரமம் இல்லை அவரை பட்டுறாரு. அந்த சிரமத்தை விடவே இல்லை அவர் கடைசி வரைக்கும். அது வின் பண்ணார் கடைசியில விட. எல்லாமே அவங்க வந்து ஒரு இடத்துல அந்த ஃபாரினர் பார்த்து அழறாரு, நீங்க எல்லாம் எப்படி வாழ்ந்தீங்க, இங்க கொசு கடிக்குது, வசதி இல்லை, பெட்டு கிடையாது, சாதாரண இடத்துல, அதாவது எல்லா கொசும் இருக்குது அந்த இடத்துல, இந்த பிளாட்ல விடாம அங்கேயே டென்ட் போட்டுன்னு இருக்காரு. அந்த இடத்த வாங்கி ஆகணும். அவளுக்காக ஒரு இடத்துல கண்ணுட்டு அழறாரு அவர். நீங்க எல்லாம் எவ்வளவு வசதியான ஆளுங்க, எப்படி இருந்தீங்க, இப்போ வந்து இந்த இயக்கத்துல சேர்ந்து என்னால நீங்க இவ்வளவு கஷ்டம். அவங்க அதை பத்தி ஒத்துக்கவே இல்லை. அரே குரு இவர் வந்து சொல்றதுதான் வேத வாக்கு அவங்களுக்கு. அந்த மாதிரி இவங்கெல்லாம் விட்டுணும்னா கூட விடாம அந்த இடத்த வாங்கிறாரு பாம்பேல. அவர் இறந்துடுறாரு, விற்கிறவரே இறந்துடுறாரு, மனைவி மூலியமா வாங்குறாங்க. அந்த மனைவியை ரியலைஸ் பண்ணுது, கோர்ட்டுக்கு போய் முனிசிபாலிட்டிக்கு போய் முனிசிபாலிட்டியில பெரிய பெரிய ஆளுநை வச்சு தர்க்கம் பண்ணி ஜெயிக்கிறாரு கடைசியில் அவர். இப்ப எப்படி இருக்குது அந்த இடத்துல தெரியாது. அவ்வளவு வெளிநாட்டுல அவ்வளவு ஈஸியா எல்லா இடத்துலும் போய் வின் பண்றாரு. ரஷ்யால கூட முடியாத இடம் அந்த இடத்துல கூட வின் பண்றாரு அவர். ஆனா இந்தியாவில தான் அவ்வளவு சிரமப்படுறாரு. இந்தியாவில இந்த பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு சாதாரண மனுஷன் இல்லை, பகவான் தான் சொல்லலாம் அவரு. இல்லைன்னா இவ்வளவு சூழ்நிலையிலையும் புத்தகம் எழுதுறது படிக்கிறது நைட் அண்ட் டே. ஒரே யாராவது வந்துட்டாங்கன்னா அவங்களதான் முதல்ல அவர்கிட்ட பேசுவாரு செய்வாரு. எந்த வேலை தான் விட்டுட்டு முதல்ல தன்னுடைய இயக்கத்தை பற்றி உடனடியாக சொல்ல ஆரம்பிப்பாரு. அவங்ககிட்ட இந்த ஹரே கிருஷ்ணா மந்திரம் தான் எல்லாருக்கும் அங்க ஈர்க்கப்பட்டது. ரொம்ப ஒத்துக்கிறாங்க, அங்க எல்லாம் ஒத்துக்கிறாங்க. இன்னைக்கிட்ட பார்த்தா நிறைய பாட்டு நிறைய இடத்துல சின்ன குழந்தை வந்து பெரிய ஆள் வரைக்கும் எல்லாம் ஆண் பெண் வித்தியாசம் இல்லாம நல்லா ஈடுபாடோட செய்யறாங்க. அது கூட வித்தியாசம் கிடையாது, ஈடுபாடோட செய்யறாங்க. தேங்க்யூ பிரபு, தேங்க்யூ. சோ வேற யாராவது, அதாவது பிரபுபாதாவுடைய மூட பத்தி நீங்க ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு வந்து பிரபுஜி அவங்க மூட பற்றி சொன்னாங்க. அவருடைய மிஷன் என்னன்னா, பகவத்கீதை வந்து இந்த பிரபுபாதா அவர்கள் வந்து எழுதுறதுக்கு முன்னாடி எழுதப்பட்டது எல்லாமே அவங்க ஒரு யாருமே கிருஷ்ணர் வந்து அவருடைய முழுமையாக கிருஷ்ணரை பற்றிய ஒரு ஞானம் இல்லாம கீதையினுடைய கட்டுரைகளை எழுதியிருந்தாங்க. அவங்களுக்கு உரிய ஒரு விஷன் என்னவோ அதை பற்றி வந்து சரியானபடி எழுதலைங்கிறது அவருடைய இது. அதனால பகவான் வந்து என்ன சொல்றாரு, அவரை முழுமையாக புரிந்து கொண்ட நம்முடைய பிரபுபாதா அவர்கள் வந்து பகவானுடைய நோக்கத்தை முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணர் எப்படிங்கிறத அவர் அறிஞ்சிருந்ததுனால அவர் இந்த பகவத்கீதையை என்ன ஒரு இதுல வந்து எழுதினாரு,
மக்களை எப்படி சென்று அடையணும், மக்கள் தங்கள் வாழ்க்கையை எப்படியெல்லாம் அமைச்சுக்கிறணும், பக்தியில எப்படி ஈடுபடணும் அப்படிங்கிறத பகவத்கீதையினுடைய ஒரு அந்த கருத்துக்களை உள்ளது உள்ளபடியே எடுத்து உரைக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் அவருக்கு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். கிருஷ்ணா மாதாஜி. அது இல்லாத இந்த குரு சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான், வெளிநாட்டுல போய் எல்லா இடத்துலயும் நீங்க இது பிரச்சாரம் பண்ணணும்னு ஒரு சின்ன தகவல் தான் கொடுத்தாரு. அதை தலைமையேற்கொண்டு அவ்வளவு சிரமப்பட்டு புஸ்தகம் எழுதிக்கினேன், எல்லா புக்ஸும் எழுதிக்கினேன், ஒரு பெரிய பெரிய கஷ்டம்லாம், உயிருக்கு ஆபத்து வந்த நேரத்துலாம் கூட அவருடைய குருவுடைய படத்தை வச்சுக்கின்னு தான், கிருஷ்ணர் குருவுடைய படத்தை வச்சுக்கின்னு தான் அவரு ப்ரே பண்றாரு. இதுக்கு எனக்கு வசதி, இது செய்யறதுக்கு வேண்டிய ஆர்வமும் ஊக்கமும் வசதியும் வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுங்க எல்லாம். அந்த இடத்துல அதெல்லாம் பார்த்தா சாதாரண நம்ம எல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஒரே செகண்ட் நம்மளால உயிரோடு இருக்க முடியாது. அந்த இடத்துல அவ்வளவு சிரமப்பட்டு செஞ்சிருக்காரு. அந்த உண்மையிலே பக்தின்னா அந்த மாதிரி ஒரு பக்தி, சொல்ல முடியாத அளவுக்கு பக்தி. அவர் செய்யறதெல்லாம் பார்த்தா படிச்சா கண்ணுல தண்ணி வருது ஒவ்வொரு நேரத்துலயும். இவ்வளவு சிரமப்பட்டு செஞ்சிருக்காரு. குடும்பத்தையே வயோதிகத்துல. ஆமா, குடும்பத்தையே ஏஜ்ல இருக்கும்போது நம்ம எவ்வளவு வேணாலும் எது வேணாலும் தாங்க முடியும். ஆனா வயோதிகமான பிறகு நம்ம உடல் உபாதைகளோட சேர்ந்து இந்த மாதிரி இயக்கத்தை நடத்தணும்னா அது ரொம்பவுமே சிரமமான காரியம் இல்லையா? இருந்தாலும் அவருடைய மைண்ட் எப்படி இருந்ததுன்னாக்கா, அந்த மூட் ரொம்ப பிளசண்டா, அதாவது இப்படிதான் எடுத்துட்டு போகணும். பக்தியில அவர் அவர் பிலீவ் பண்ணதே என்னன்னாக்கா, அவருடைய குரு இடத்துல அவருடைய சமர்ப்பணம், எல்லா நிலைகளிலுமே தன்னுடைய குரு ரட்சணை உண்டு, பகவானுடைய ரட்சணை உண்டு அப்படின்ற ஒரே ஒரு அந்த நம்பிக்கையை அவர் மனசுல எடுத்துட்டு போனார். சோ தட் இஸ் த பிரபுபாதாவுடைய மூட். நீங்க இந்த ப்ரிஃபேஸ் அப்படின்ட்டு இருக்கும் இல்லையா, அந்த இன்ட்ரடக்ஷன் முன்னாடி இருக்கும். அந்த இதுல படிச்சீங்கன்னாக்கா அவருடைய மூட் மற்றும் மிஷன் பத்தி அழகாக ரிவீல் பண்ணப்பட்டிருக்கு. அதுல ஒரே ஒரு பார்ட் தான் இங்க நம்ம பாக்குறோம். அவர் ஒன்லி பர்பஸ் இஸ் டு பிரசன்ட் திஸ் பகவத்கீதா. இது பிரபுபாதருடைய எழுத்துக்கள் இருந்து எடுத்தது. அந்த ப்ரிஃபேஸ்ல இருக்கு. நீங்க அந்த ப்ரிஃபேஸ்ல போய் பாத்தீங்கன்னா இது தெரியும். இட் இஸ் ஆஸ் இட் இஸ் அப்படின்னு கொடுத்திருக்காரு. அதாவது உண்மை உருவில் இல்லையா, எப்படி உணரணுமோ அது அவ்வாறே, என்ன சொல்லியிருக்கோ அதை அப்படியே கொடுத்துடணும். எந்த டீவியேஷனுமே அதுல இருக்கக்கூடாது. இன் ஆர்டர் டு கைட் த கண்டிஷன்டு ஸ்டூடெண்ட் இல்லையா, நாம் எல்லாருமே கட்டுண்ட அதாவது ஆன்மாக்கள் தான் இல்லையா, ஸ்டூடெண்ட் நம்ம எல்லாருமே படிச்சுட்டு இருக்கோம். அதாவது அவருடைய டிசைபிள்ஸ். எஸ், மியூட் பண்ணுங்க தயவு செஞ்சு. சோ இன் ஆர்டர் டு கிருஷ்ணா பிரபு எல்லாரையும் மியூட் பண்ணிடுமா. In order to mute the conditioned student to the same purpose for which the Krishna descends to this planet once in the day of a Brahma. பிரம்மருடைய பகல் பொழுதுல அதாவது ஒரு யுகத்துல யுக அவதாரங்கள் இருக்கு, அதுக்கு லீலை அவதாரங்கள் இருக்கு, இந்த மாதிரி குண அவதாரஸ் இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு அவதாரங்களுக்குரிய நோக்கங்கள் இருக்கும் பொழுது இந்த யுக அவதாரங்கள் கண்டிப்பாக அதர்மத்தை அழிப்பதற்கும் தர்மத்தை நிலைநிறுத்துவதற்கும் அடுத்து பக்தர்களை ரட்சிப்பதற்காகத்தான், இந்த 3 கோட்பாடுகளுக்காக தான் பகவான் இறங்கி வரார் இல்லையா. சோ அந்த நாம் எல்லாருமே கட்டுண்ட நிலையில் இருப்பவர்கள், நம்மளை எல்லாருமே கரை சேர்க்க வேண்டியது அதற்கான மார்க்கத்தை ஏற்படுத்துகின்றார். சோ இன் ஆர்டர் டு கைடு, அதனால்தான் பிரபுபாதர் இந்த பகவத்கீதை உண்மை உருவில் ஆஸ் இட் இஸ் அப்படிங்கறது எதற்காக அவர் ஆஸ் இட் இஸ் கொடுத்தாருன்னா, அந்த பகவத்கீதையை நம்ம அவர் எவ்வாறு எடுத்துரைத்திருக்கின்றாரோ அப்படியே நாம் அதை வாசிக்கும் பொழுது நாம இந்த கட்டுண்ட நிலையிலிருந்து மேன்மேலும் முன்னேறி விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு செல்லக்கூடிய வழியை நாம தேடிக்கொள்ளலாம் இல்லையா. சேம் பர்பஸ். சோ அதாவது இது எதுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது என்றால், பகவான் எதற்கு இறங்கி வருகின்றார் பிரம்மருடைய அதாவது பகல் பொழுதில், அதற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. நாமளும் இந்த பிரபஞ்சத்தை விட்டு மேல் உலகத்திற்கு செல்லக்கூடிய மார்க்கத்தை நாம ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்து என்னன்னாக்க, இன்ஸ்டெட் ஆஃப் சாட்டிஸ்ஃபைங், இன்னைக்கு காலையில பாகவதம்ல கூட நம்ம அதுதான் படிச்சோம் இல்லையா. 2 அதாவது 2nd canto 9th chapter 23rd ஸ்லோகா, இந்த லாஸ்ட் ஸ்லோகம் நம்ம படிச்சதுல 2 விதமான அதாவது சாட்டிஸ்பாக்சன். ஒன்று இந்த பௌதிக புலன்களை திருப்திப்படுத்துவது, மெட்டீரியல் சென்ஸ் சாட்டிஸ்பாக்சன். இன்னொன்று பகவானுடைய புலன்களை திருப்திப்படுத்துவது, அதாவது ஆன்மீக பாதையில் செல்லும் பொழுது பகவானுடைய புலன்களும் திருப்தி அடைகின்றது இல்லையா. ஒன்று பௌதீகம், இன்னொன்று ஆன்மீகம். இதை நாம தெரிஞ்சுக்கணும். இன்ஸ்டெட் ஆஃப் சாட்டிஸ்ஃபைங் இஸ் ஓன் பர்சனல் மெட்டீரியல் சென்சஸ், அதாவது நாம எல்லாருமே இல்லையா நம்மளுடைய சுய புலன் திருப்திக்காக நம்ம செயல்படுவதை விட, he has to satisfy the senses of the God, actually supreme God. அவருடைய புலன்களை திருப்தி வருவதற்காக நம்மளுடைய செயல்பாடுகளை நாம செய்ய வேண்டும். அப்படின்னா
டெய்லி நம்ம வந்து காலையில எழுந்து மங்களாரத்தி பார்க்கின்றோம், அடுத்து ஜபம் செய்கின்றோம், வீட்டுல பூஜை புனஸ்காரங்கள், அடுத்து வந்து பிரசாதம் செய்கின்றோம், பகவானுக்கு வந்து நிவேதனம் பண்ணுகின்றோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய கடமைகள் செய்யும் பொழுது ஆழ் மனசுல பகவான் நினைச்சுட்டு இந்த பாதையை வந்து நம்ம எடுத்து செல்லும் பொழுது இதனுடைய நல் பாதையில் செல்லணும்ன்ற ஒரு பிரார்த்தனைகளோட நம்ம வந்து நம்முடைய அன்றாட வேலைகளை வந்து நாம ஈடுபடுகின்றோம் இல்லையா. சதா சர்வ காலமும் ஆழ் மனசுல பகவானுடைய எண்ண ஓட்டம் போயிட்டே இருக்கும் இல்லையா. சோ அதாவது ஒரு துறவியா இருந்தா 24/7 பகவானை வந்து அதே பகவானுடைய வேலையில ஈடுபட முடியும். நாமெல்லாம் கிரகஸ்தர்களாக இருக்கும் பொழுது நமக்கு அன்றாட வேலைகள் கண்டிப்பாக உண்டு. எந்த வேலையில ஈடுபட்டிருந்தாலும் நம்ம ஹிருதயத்துல பகவானை வந்து ஆழமாக நினைக்கக்கூடிய தன்மை, தட் இஸ் த ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன் ஆஃப் லைஃப்னு சொல்லிட்டார். நாம எப்பொழுது பகவானுடைய புலன்களை திருப்திப்படுத்துவதற்காக நம்மளுடைய செயல்பாடுகளை நாம வந்து மேற்கொள்கின்றோமோ அதுவே ஒரு உயிர் வாழினுடைய உத்தமமான வாழ்நிலை, ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன் அப்படின்னு. அவனுடைய வாழ்நிலையில அவனுடைய அதாவது உன்னதமான நிலையை அவன் அடைந்திருக்கின்றான், அடைய பெறுகின்றான் என்பதை வந்து பிரபுபாதர் வந்து அழகாக விளக்கியிருக்கின்றார். த லார்ட் வாண்ட்ஸ் திஸ், அதாவது அவருக்கு இது தேவை, அவர் டிமாண்ட் கூட பண்றார் இல்லையா. One has to understand this central point of Bhagavad Gita. அதாவது இதுதான் வந்து நம்ம வந்து மையப்பகுதி. நீங்க பகவத்கீதையில ஒவ்வொரு அத்தியாயத்திலும் பார்க்கும் பொழுது அர்ஜுனனுக்கு வந்து அறிவுரைகள் என்பது வழங்கப்படுகின்றது. ஆனா நீ இதை செய்யன்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி சொல்வார். இறுதியில வந்து நீ எதை செய்ய விரும்புகிறாயோ, அதாவது அந்த ஃப்ரீடம் வந்து அவர் நமக்கு தான் கொடுத்திருக்கார். ஆனா இது செய்யணும் அப்படிங்கறது வந்து வழி நடத்துபவரும் அவர் தான் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். அவர் கிருஷ்ண கான்சியஸ் மூவ்மெண்ட் இஸ் டீச்சிங் த ஹோல் வேர்ல்ட் திஸ் சென்ட்ரல் பாயிண்ட் ஒன்லி இல்லையா. பகவத்கீதை ஒன்றுதான் நம்ம கிருஷ்ண கான்சியஸ் இயக்கத்துல வந்து இஸ்கான்ல வந்து முதன்மையாக வந்து பாடமாக கற்றுக் கொடுப்பதே பகவத்கீதை தான் இல்லையா. மூட் அண்ட் மிஷன் இப்ப நீங்க எல்லாருமே பேசுனீங்க இல்லையா. அவருடைய மூட், அவர் எவ்வாறு வந்து இங்கிருந்து பிரயாணத்தை, அவருடைய குரு எப்படி சந்தித்தார், அவருடைய குரு வார்த்தை எவ்வாறு அவர் ஏற்று நடத்தி சென்றார், வாட் இஸ் த டிவோஷனல் லெவல் டுவர்ட்ஸ் ஹிஸ் குரு, அண்ட் தென் ஹவு ஹி வாஸ் ஏபிள் டு அட்டைன் டு திஸ் லெவல் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம அந்த ப்ரிஃபேஸ்ல நீங்க படிக்கும் பொழுது அழகாக புரிந்து கொள்ளலாம். இன்ட்ரோடக்ஷன் அண்ட் ப்ரிஃபேஸ் ரெண்டுலயுமே நீங்க கலந்துதான் மூட் அண்ட் மிஷனுக்கான ஆன்சர் நீங்க எழுதணும். அதனால அதுல மெயின் பாயிண்ட்ஸ் என்ன இருக்கோ அதை எடுத்துட்டு நீங்க எழுதணும். to help students understand and appreciate the mood and mission, இது ஒரு கொஸ்டினாவே உங்களுக்கு வரும், உங்களுக்கு தீமேட்டிக் கொஸ்டினா. அண்ட் டு perpetuate, அதாவது முன்னேறது அதுலயே, அண்ட் டு மூவ் ஃபார்வர்ட் அதுலயே, தட் அண்டர்ஸ்டாண்டிங் வித் இன் த இஸ்கான் சொசைட்டி, அது எவ்வாறு நாம வந்து இந்த கிருஷ்ண இயக்கத்திலேயே நம்ம எவ்வாறு புரிந்து கொள்வது இல்லையா, அந்த இயக்கத்தோடு நாம் இணைந்து நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாம் எவ்வாறு அமைத்து கொண்டு இந்த இயக்கத்துல நம்ம எப்படி நம்மளுடைய அந்த ஸ்பிரிச்சுவல் லைஃபை வந்து எவ்வாறு நம்ம எலிவேஷன் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத பத்தி வந்து அவர் இட் ஹெல்ப்ஸ். ஆக்சுவலி இந்த மிஷன் நமக்கு கண்டிப்பாக இஸ்கான் இயக்கம் வந்து நமக்கு இதை நல்வழியில நமக்கு வந்து ஏற்புடையதாக செய்கின்றது. சோ இதுதான் வந்து அவருடைய மூடு. சோ அதாவது அவருடைய மூடு என்னன்னாக்கா, அவர் எந்த நிலையிலிருந்து செய்தார், அவ்வளவு கடினமான சூழ்நிலையில இருந்தும் இவ்வளவு அச்சீவ்மெண்ட் செய்தார், தட் இஸ் இஸ் மூட் இல்லையா. எல்லா சங்கடங்களையுமே தனக்கு வந்த சங்கடமாக ஏற்றுக்கொள்ளாமல் எம்பெருமான், அதாவது அவருடைய வழி நடத்துதலை இது செய்து கொண்டிருக்கின்றோம், குருவின் மேலையும் அதே மாதிரி கடவுள் மேலையும் வந்து அவர் பாரத்தை போட்டுதான் எல்லாமே செய்தார், தட் இஸ் இஸ் மூட். மிஷன் என்னன்னாக்கா, எங்கெல்லாம் இந்த இயக்கம் வந்து கண்டிப்பாக அதனுடைய அதாவது there is nothing a baseline, நமக்கு தான் நாம வந்து பரத கண்டத்தில் பிறந்தவர்கள், நமக்கு இந்த தர்மம் என்ன என்பது தெரியும். ஆனால் யுஎஸ்ல எல்லாமே வந்து இந்த தர்மத்தை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனா அவங்க கிட்ட ஒரு அப்ரிசியேஷன் என்னன்னாக்கா, அவர்கள் எது சொன்னா ஏத்துக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருந்தது. ஏனென்றால் அவர்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த ரிலீஜன்லயும் வந்து they have the rules, அதை அவங்க அபைட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால they were able to follow that. நமக்கு என்னன்னாக்கா ஃப்ரீ வில் இல்லையா, அதனால நமக்கு வந்து எல்லாத்துலயுமே வந்து நம்ம வந்து கொஷினபிள் அந்த இதுலதான் நமக்கு எல்லாமே, அதாவது விதண்டவாதம் தர்க்கம் இதுதான் நம்ம நிறையவே செய்யறது. அதனால்தான் இந்த இயக்கம் வந்து நம்ம இந்தியால அவ்வளவு சக்சஸ் ஆகலைன்னாலும் வெளிநாடுகள்ல சக்சஸ் ஆனதுக்கான காரணம் என்னன்னா அவர்களுடைய நம்பிக்கை, ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதம், அடுத்து சமர்ப்பணம், இந்த மூன்றுமே அவர்களிடத்தில் இருந்தது. நம்ம கிட்ட வந்து that was the thing we are lagging. ஸோ நம்பணும்னாக்கா அதுக்கான ப்ரூஃப்ஸ் தான் நம்ம நிறைய கேட்போம் இல்லையா. சயின்டிபிக்கலி we need proofs. இந்த மாதிரியான தர்க்கங்கள் நம்ம கிட்ட. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஸ்லோகம், தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுஜுத்சவஹ மாமகா பாண்டவாஸ்சைவ கிம குருவத சஞ்சயா. ஸோ இந்த ஸ்லோகம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஸ்லோகம் தான். ஸோ திருதராஷ்டர் வந்து கேட்கின்றார், என்னுடைய பிள்ளைகளும், அங்கேயும் அவருடைய என்வியஸ்னஸ் இல்லையா, பொறாமை, தன் பிள்ளைகள் மட்டும்தான் அரசாளனும்
பாண்டுவின் பிள்ளைகள், தம்பியினுடைய பிள்ளைகளும் தன்னுடைய பிள்ளைகள் என்று அவன் கருதவே இல்லை. சோ அங்கேயே அந்த டிவிஷன், அங்க அவனுடைய டிவிஷன் எப்படி இருக்குன்னாக்கா, இவர்களுடைய பிள்ளைகள் மட்டும்தான் குரு வம்சத்தினவர்கள், அவர்கள் பாண்டுவினுடைய பிள்ளைகள் குரு வம்சத்தினர்ல அவன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவமே கிடையாது திருதராஷ்டிரனுக்கு. சோ அந்த மாதிரியான ஒரு பொறாமையினுடைய உச்சகட்டம் அவனுக்கு இருக்கிறது. சோ தன்னுடைய பிள்ளைகளும், அதாவது பாண்டுவின் பிள்ளைகளுமே வந்து ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். எங்கே? அந்த குருக்ஷேத்திரம் எனும் தர்மக்ஷேத்திரம் எனக்கூடிய அந்த குருக்ஷேத்திரத்துல. சோ எதற்காக அவர்கள் வந்து ஒன்று கூடியிருக்கின்றார்கள்? போர் புரிய வேண்டும் என்ற ஆசையோடு தான் அங்கே வந்து அங்க ஒன்று கூடியிருக்கிறார்கள். சோ அவ்வாறு ஒன்று கூடியவர்கள் என்ன செய்தார்கள் அப்படிங்கறத வந்து கொஷின் வந்து கேட்கின்றார். யாரு? திருதராஷ்டிரர். தர்மக்ஷேத்திரம் இல்லையா? அது எதற்கு தர்மக்ஷேத்திரம் என்றால் அங்கு தர்மமான காரியங்கள் எல்லாம் நடைபெற்றது, அதாவது புனிதமான பகவத் காரியங்கள் எல்லாமே நடைபெற்றதால். மேலும் அங்கே பரசுராமர் வந்து 21 முறை வந்து, அதாவது அதர்மம் புரிந்த சத்திரியர்களை வதைத்த பூமி, அங்கே தர்மத்தை நிலைநாட்டிய அந்த ஸ்தலத்தில் தான் வந்து இந்த போர் வந்து புரிய வேண்டும் என்று பகவான் வந்து நிர்ணயித்தார். அதுதான் அந்த ஸ்தலத்தினுடைய மகிமை, ரிலீஜியஸ் ஃபீல்ட், தர்மமான இடம். சோ அப்ப தர்மமான ஸ்தலத்துல போனாக்கா அதர்மம் என்பது களையப்படும் இல்லையா? சோ இப்ப நம்ம கூட வந்து பயிர் நடுகின்றோம், அதுல களையும் சேர்ந்துதான் வளர்கின்றது இல்லையா? அன்வான்ட் பிளான்ஸும் இப்போ வாண்டட், அதாவது இப்போ ஒரு கிரவுண்ட் நட் வந்து போடுறோம், அதே மாதிரி ஒரு நெல்லு வந்து விதைக்கின்றோம். சோ விதை விதைக்கும் போது நெல் வந்து செடி வளரும் பொழுது அது பக்கத்துல களையும் வளரும் இல்லையா? அந்த அன்வான்ட் திங்ஸா இருக்கிறது வந்து இங்கே வந்து யாருக்கு ஒப்பிடப்பட்ட அனாலஜி, அதாவது திருதராஷ்டிரனுடைய பிள்ளைகளுக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ அந்த அன்வான்ட் திங்ஸ் எல்லாத்தையுமே களையணுன்றதுக்காக தான் வந்து இந்த பேடி as in the paddy field the unnecessary plants are taken out இல்லையா? சோ அது களைஞ்சாதான் இந்த நல்ல இந்த நெற்பயிர் கூட ஒரு நல்ல விதத்துல வந்து விளைச்சல் கொடுக்கும். களை வளர்ந்துச்சுனாக்கா நெற்பயிர் நெல்லினுடைய அந்த குவாலிட்டியும் வந்து நல்லா இருக்காது. அதனாலதான் we need to have a quality productனாக்கா பக்கத்துல இருக்கக்கூடிய unwanted things எல்லாத்தையுமே நம்ம வந்து கண்டிப்பாக களைந்தெறிய வேண்டும். சோ இந்த அந்த புனிதமான அந்த தர்மமான அந்த பூமியில வந்து அன்வான்ட் பிளான்ஸ் யாருன்னா இங்க வந்து துரியோதனன் இல்லையா? அதாவது திருதராஷ்டிரனுடைய மக்கள் அண்ட் அதர் ஷுட் பி வைப்ட் அவுட். அவன் தரப்பில் இருப்பவர்களை எல்லாரையுமே வந்து கண்டிப்பாக கிளியர் பண்ணணும். அதுக்காக தான் வந்து இந்த தர்மக்ஷேத்திரத்தை வந்து தேர்ந்தெடுத்தார்கள். why it has been. சோ நெக்ஸ்ட் வந்து துரியோதனுடைய டிப்ளமசி இல்லையா? இந்த டிப்ளமசி என்னாக்கா அவன் ஒரு அரசியல்வாதி என்பதை வந்து அவனுடைய பேச்சிலிருந்தே நமக்கு வந்து நன்னா தெரிய வரும் இல்லையா? செகண்ட் ஸ்லோகமே அதுதான் இல்லையா? செகண்ட் ஸ்லோகம் சஞ்சயன் வந்து இந்த திருதராஷ்டிரன் இப்படி ஒரு கொஸ்டின் கேட்ட பிறகு அவனை திருப்திப்படுத்துவதற்காக அங்க மன்னன் துரியோதனன் சொல்லுவான், அதாவது கிங் துரியோதனா ஸ்போக் லைக் திஸ் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதாவது தன்னுடைய பிள்ளையை வந்து மன்னனாக அந்த ஸ்தலத்துல எடுத்துட்டு போய் வைக்கிறார். யாரு வந்து திருதராஷ்டிரனுடைய பிள்ளையை வந்து மன்னன் என்ற ஸ்தலத்துல வந்து யாரு? சஞ்சயன் எடுத்துரைக்கிறான். அட்லீஸ்ட் டு பாசிஃபை த திருதராஷ்டிரா, ஆக்சுவலி சமாதானம் இல்லையா? அங்கே வந்து போர் முனையில வந்து கண்டிப்பாக அந்த தர்மக்ஷேத்திரத்தினுடைய தன்மை எப்படின்னா தர்மம் மட்டும்தான் நிலை நிறுத்தப்படும். ஏன்னா பாண்டவர்கள் வந்து தர்மத்தின் தரப்பில் இருப்பவர், தன் பிள்ளைகள் அதர்மம் புரிபவர்கள் என்பது திருதராஷ்டிரனுக்கு நல்லா தெரியும். அங்கே தன்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து வெற்றி கிடைக்குமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருப்பது அவனுக்கே தெரியும். இருந்தாலுமே பாண்டவர்கள் எல்லாம் விட்டு கொடுத்துட்டு போகணும்னு தான் நினைச்சான். சோ அப்படி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் உள்ளுக்குள்ள அவனுக்கு, தன் பிள்ளைகள் மட்டுமே அரசாளணும். இந்த எதிர்பார்ப்பை உணர்ந்த சஞ்சயன் வந்து அவரை இன்னும் மேலும் ஊக்குவிப்பதற்காக வந்து சோ அவன் வந்து மேலும் எடுத்துரைக்கின்றான். சோ இவ்வாறு பின்வருமாறு துரியோதனன் பேசலானான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய பொலிட்டிக்கல், அதாவது அவனுடைய how he takes into the political stance அப்படிங்கறத வந்து அழகாக எடுத்துரைக்கிறான். அவனுடைய டிப்ளமசியை பத்தி சொல்றாங்க. சோ துருபதா புத்ரா தவ சிஷ்யேன தீமதா இல்லையா? அதாவது நம்ம துரோணாச்சாரியார் ஏன்னா 2 பேருக்குமே காமனான குரு தான் இல்லையா? துரோணாச்சாரியார் ஃபார் போத் கௌரவாஸ் அண்ட் பாண்டவாஸ் 2 பேருக்குமே வந்து அவர் தான் வந்து பொதுவான அவருக்கு எல்லா வித்தைகளை எல்லாம் சொல்லி கொடுத்த குரு. சோ அங்கே துருபதனுடைய மகனை பற்றி எடுத்துரைக்கின்றான். துருபதனுடைய மகன் வந்து திருஷ்டத்யும்னன். திருஷ்டத்யும்னனுடைய அவதார நோக்கமே துரோணரை கொல்வதுதான். அதற்காகவே வேள்வித்தியிலிருந்து வந்தவன் தான் திருஷ்டத்யும்னன். சோ அவனால் தனக்கு மரணம் ஏற்படும் என்பதை அதாவது உணர்ந்திருந்தாலுமே சோ ஒரு பிராமணனாக இருப்பவனுக்கு என்ன இருக்கணும்னா கருணை இருக்கணும். தான் கற்ற அந்த வித்தைகளை வந்து அடுத்தவர்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அதுல எந்த வஞ்சனையும் செய்யக்கூடாது. சோ அதனால
அவனால் தான் கொல்லப்படுவோம் என்று தெரிந்தாலுமே அவனுக்கு வந்து குருவாக இருந்து, யாருக்கு? திருஷ்டத்யும்னனுக்கு குருவாக இருந்து அனைத்து கல்விகளையும், அதாவது போர்க்கலைகளை எல்லாம் கற்றுக் கொடுக்கின்றார். அது எவ்வளவு பெரிய தவறு அப்படிங்கறது வந்து சுட்டி காட்டுகின்றான் இங்கே வந்து துரியோதனன், இல்லையா? துருபத புத்திரேன தவ சிஷ்யேன தீமதா, அதாவது பாண்டவர்களுடைய அந்த படை அணிவகுப்பை பார்த்துட்டு எவ்வளவு அழகாக செய்திருக்கின்றார். அந்த வியூகம் வந்து அழகாக அமைக்கப்பட்டிருக்கு வித் இன்டெலிஜென்ஸ், இல்லையா? சோ அதாவது தீமதா அப்படின்னா இன்டெலிஜென்ஸால வந்து இட் ஹாஸ் பீன் அலைன்ட் அப்படிங்கறது வந்து சொல்றான் யாரு? துரியோதனன். சோ அதே மாதிரி இங்க பாண்டவர்கள் மேல் இருக்கக்கூடிய அந்த, அதாவது அவர்கள் மேல் இருக்க அன்பினால வந்து தன் தரப்பில் அவர் அதாவது துரோணாச்சாரியார் இருந்தாலும் அவர்கள் மீது மீண்டும் அதே கருணை வந்து விடக் கூடாது என்பதற்காக அவருடைய தவறை வந்து இங்கே வந்து சுட்டி காட்டுகின்றான் துரியோதனன். சோ அதுதான் வந்து துருபத புத்திர தவ சிஷ்யேனா. அதுக்கு எக்ஸாம்பிள் இங்க அதுதான் சொல்றது. துரோணாச்சாரியா நியூ தட், இல்லையா? துருபத மகாராஜ் ஹஸ் காட் இஸ் சன், இல்லையா? துருபதன் வந்து தனக்கு ஒரு மகன் வேண்டும் என்று வேள்வித்தியிலிருந்து எடுத்தான். இன் ஃபியூச்சர் யூ வுட் கில் மீ அப்படிங்கறது வந்து துரோணாச்சாரியருக்கு தெரியும். ஸ்டில் வென் he was offered to become his disciple, அதாவது அவருக்கு சிஷ்யனாக ஆகணும்னு சொல்லிட்டு துஷ்டத்யும்னன் நினைச்ச போது டு லேர்ன் மிலிட்டரி ஆர்ட், இல்லையா? he accepted. சோ அதை ஏற்றுக்கொண்டார். எஸ், தட் மீன்ஸ் த பிராமணாஸ் were so liberal, அதாவது அப்போ அவ்வளவு அவர்கள் வந்து கருணையோடு, அதாவது ஃப்ரீ வில்லா அது எல்லாத்தையுமே சொல்லி கொடுக்கக்கூடிய மனப்பக்குவம் இருந்தது, லிபரலா இருந்தாங்க. இப்ப அப்படின்லாம் நம்ம வந்து பார்க்க முடியாது, இல்லை? எல்லாமே எவ்ரிவேர் இட் இஸ் நவ் மெட்டீரியலிஸ்டிக் தான். சோ அந்த காலகட்டங்கள்ல வந்து அந்த மாதிரியான நிலைகள் கிடையாது. when he is coming as my disciple, never mind, you would kill me in future, that doesn't matter, but I must giving the teaching. அதுதான் ஒரு டீச்சருக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டி. சோ நம்ம அங்க விரோதம் என்பது இருக்கவே கூடாது. சோ எல்லாருமே வந்து டிவோட்டிஸ் இருக்கும்போது பாரபட்சம் என்பது ஒரு குருவுக்கு இருக்கவே கூடாது. அந்த நிலையை வந்து துரோணாச்சாரியார் வந்து ஏற்றுக்கொண்டார். அதுதான் அவருடைய, அதாவது அவருடைய ஃப்ரீ வில்லா அது எல்லாத்தையுமே அவர் வந்து சொல்லி கொடுத்தார். இது வந்து பகவத்கீதையில வந்து பிரபுபாதர் வந்து லெக்சர் கொடுக்கும் பொழுது, எங்கே? ஜூலை 9th 1973 வந்து லண்டன்ல வந்து பகவத்கீதை லெக்சர் கொடுக்கும்போது அவர் சொன்ன விளக்க உரையினுடைய ஸ்னாப்ஷாட் இது ஆக்சுவலி. ஓகே, அடுத்து அர்ஜுனன் இடத்தில் என்ன இருக்கு? அவன் வந்து இந்த அஸ்திரங்கள் எல்லாமே, தெய்வீகமான அஸ்திரங்கள் எல்லாமே அவன் வந்து பெற்றான் தவம் இருந்து. பீமா என்ன பண்ணா? எல்லாரையுமே வந்து வதை தெரிவேன், 50 பேரையுமே 100 பிள்ளைகளை வந்து நான் தான் வதைப்பேன் அப்படிங்கறத வந்து அவனுடைய, அதாவது சபதத்தை அவன் வந்து மேற்கொள்கின்றான், புஜபலம் கொண்ட பீமன். சோ இந்த ரெண்டுமே அவன், இதுவும் வந்து ஃபியர் தான், இல்லையா? சோ ஒன்று திருஷ்டத்யும்னனால் வந்து துரோணாச்சாரியார் வந்து கொல்லப்படுவார் என்பது அது அவனுக்கு இழப்பு. இரண்டாவது, அர்ஜுனனிடத்தில் வந்து தெய்வீகமான அஸ்திரங்கள் உண்டு, அதனால யாரெல்லாம் மடிய போகின்றோம் என்பது அவனுக்குள்ள பயம். அடுத்து பீஷ்மனுடைய அவனுடைய இது அவன் செய்த அந்த vows, இல்லையா? அதாவது ப்ராமிசஸ், நான் அவர்களை கண்டிப்பா எல்லாருமே கொள்வேன், அதாவது துரியோதனுடைய தொடையை பிளப்பேன், அடுத்து வந்து அவனுடைய தம்பியா இருக்கக்கூடிய துச்சாதனுடைய கைகளை எல்லாம் வந்து அவனுடைய மார்பையும் பிளப்பேன், ரத்தத்தை குடிப்பேன், இந்த மாதிரியான சூளுரை எல்லாமே அவன் மேற்கொண்டான், இல்லையா? அந்த சூளுரை எல்லாத்தையுமே அவன் வந்து சபதத்தை வந்து முடிக்கணும். இதெல்லாமே வந்து துரியோதனன் மனசுல ஓடிண்டே இருக்கு. பவான் பீஷ்மச்ச கர்ணஷ கிருபஷ அஸ்வத்தாமச்ச விகர்ணஷ, அதாவது எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய படையை பற்றி அழகாக எடுத்துரைத்த பிறகு அந்த வியூகத்தை பற்றி தன் தரப்பில் இருக்கக்கூடிய மென்மையானவர்களை பற்றியும் வந்து எடுத்துரைக்கின்றான். பவான் அப்படின்னாக்கா அது வந்து நம்ம துரோணாச்சாரியாரை குறிக்குது. நீங்கள் இருக்கின்றீர்கள், பீஷ்மர் இருக்கின்றார், கர்ணன் இருக்கின்றான், கிருபாச்சாரியார் வந்து அதாவது துரோணாச்சாரியுடைய தங்கையினுடைய கணவர், அடுத்து அஸ்வத்தாமன் இருக்கின்றான், விகர்ணன் வந்து துரியோதனனுடைய தம்பி. சோ இத பத்தி எல்லாம் வந்து இங்க விளக்குகின்றான். நிர்பந்து கிருஷ்ணன சம்பந்தே, நிர்பந்துகோ கிருஷ்ண சம்பந்தே, அது எதற்காக அவனு அவ்வளவு அது தேவையா இந்த விளக்க உரைகள்? எதற்கு இந்த பக்கத்துல இருக்கக்கூடியவங்களை பத்தியும் சொல்றது, அந்த தரப்புல இருக்கணும் சொல்லணும்? why this is very important அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். சோ அதுக்கான இது வந்து ஸ்பீச், நம்ம பிரபுபாதருடைய ஸ்பீச்ல இருந்து எடுத்த சில பார்ட் ஆக்சுவலி. சோ பீப்புள் மே ஆஸ்க் தட், அதாவது நம்ம எல்லாரும் கூட கேட்கலாம் கொஸ்டின், why mentioning these great fighters, இல்லையா? நம்ம வந்து இப்ப என்ன படிக்கிறோம்? ஸ்பிரிச்சுவல் ப்ரோக்ரஸ் பத்தி தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். எவ்வாறு நம்ம பக்தி பாதையில முன்னேறி செல்லணும்ன்றத பத்தி பேசிட்டு இருக்கும் பொழுது இந்த மகாரதர்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் இங்க என்ன இருக்கின்றது அப்படின்னு நமக்கு ஒரு கொஸ்டின் எழலாம், இல்லையா? So because we are meant for chanting Krishna,
ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் பார்த்தோம்னா என்ன, அதாவது இஸ்கான் இயக்கத்துல நம்ம என்ன பண்றோம், நம்ம வந்து சாண்டிங் பண்ணணும், அடுத்து வந்து பிரசாதம் சாப்பிடணும், டிவோட்டி அசோசியேஷன், இது எல்லாமே நம்ம செய்யணும்ன்றோம். மாதாஜி நான் கோஹோஸ்ட் இல்ல, அதனால நான் மியூட் பண்ண முடியாது. ஒரு நிமிஷம். நான்வெஜ் கதக்கா ஒரு நிமிஷம் பிரபு, நீங்க கை உயர்த்துங்க. நீங்க கொஞ்சம் அப்படியே மியூட் பண்ணிட்டே வந்துருங்க பிரபு, சரிங்களா? லிங்க், அட்டெண்டன்ஸ் லிங்க் இங்க மட்டும் கொடுங்க பிரபு. டோன்ட் ஷேர் இந்த அட்டெண்டன்ஸ் இங்க மட்டும் தான் கொடுப்போம் மாதாஜி. ஆமா ஆமா, வேற பாக்கி வந்து தவிர டெய்லி ஜெபம் வந்து அவங்க ரெஜிஸ்டர் பண்றது அதுல குரூப்ல போட்டுருக்கீங்க. ஓகே, நோ இஷ்யூஸ். थैंक यू பிரபு. ஓகே ஓகே, நாம எல்லாரும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சாண்டிங் இத பத்தி தான் நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் பாத்ல பத்தி இதை தான் நம்ம பேசுவோம். எதற்கு நாம இந்த மகாரதர்களை பற்றி இங்க வந்து பேசணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் நம்ம எல்லாருக்குமே எழுன்றத வந்து இங்க பிரபுபாதர் அவருடைய ஸ்பீச்ல இருந்து எடுத்திருக்கக்கூடிய நிர்பந்து கிருஷ்ண சம்பந்தே. கிருஷ்ண சம்பந்தம் என்றால் பகவானோட சம்பந்தம் வச்சிருக்கிறது. நிர்பந்துஹு, அதாவது நம்ம வந்து எவ்வாறு இருக்கணும், பகவான் என்ன சொல்றாரோ அதை நம்ம கேட்கணும். சோ அர்ஜுனனுக்கு வந்து எழுந்து போர் புரி அப்படின்னு சொல்லிட்டார். சோ எந்த கடவுளாவது எழுந்து நீ வந்து உயிரை கொள்ளு அப்படின்னு சொல்லுவாங்களா? கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க இல்லையா? ஆனா கடமை என்று வரும்போது அந்த பொசிஷன், எந்த இடத்துல நாம் எந்த செயல் செய்யணும்ன்றது நமக்கு ஒரு இதுக்கு கொடுக்கப்படுகின்றதோ, ஆர்டர் வருகின்றதோ, அந்த செயலை நாம கண்டிப்பா செய்யணும். நான் பக்தனாக இருந்தாலும் இதை செய் அப்படின்னா அதை கண்டிப்பா நாம் செய்யணும் இல்லையா? அதை பத்தி தான் விளக்குறது. So the thing is that நிர்பந்து கிருஷ்ண சம்பந்தே, அதாவது when there is a connection, எதெல்லாம் பகவானோட நம்ம சம்பந்தம் வச்சிருக்கிறோமோ, these warriors naming mentioning இல்லையா, அந்த மகாரதர்களை பற்றி எல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா, we should not neglect. ஏன்னா அந்த ஸ்தலத்தை தர்மத்தை ஸ்தாபிக்கணும்னு நினைச்சார் பகவான் இல்லையா, அதர்மிகளை வதைக்கணும்னு நினைச்சார். சோ ஒரு பக்தன் வந்து ஒரு வாரியரா இருக்கும் பொழுது, அதாவது நம்ம அர்ஜுனன் வந்து he was a great devotee இல்லையா, he is a friend and a devotee. சோ இருந்தாலுமே அவனுடைய கடமை என்ன, போர் புரிதல். சத்திரியனாக இருக்கும் பொழுது அவன் ஒரு உயிரை கொல்ல வேண்டியது எப்போ, போர் முனையில அவர் கண்டிப்பா கொல்ல வேண்டும். அததான் பகவான் அங்க சொல்கின்றார். சுச்சுவேஷன், சூழ்நிலைகள் எதோ அதற்கேற்றவாறு நாமளும் வந்து அடாப்ட் ஆகணும். தட் இஸ் a dynamic way, that is how we have to follow the dharma அப்படிங்கிற அந்த விளக்க உரையை நம்ம அழகா புரிஞ்சுக்கணும். சோ கிருஷ்ணா வாண்டட், எப்பவுமே ஸ்டாட்டிக்கா தர்மத்தை நம்ம பேசக்கூடாது. சோ ரிலேட்டட் டு த சுச்சுவேஷன். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம திரௌபதியுடைய அந்த துகில் உரியக்கூடிய சமயத்துல வந்து எல்லாருமே, அதாவது பீஷ்மரும் தன்னுடைய பிரதிஜைக்காக வந்து அவர் வந்து கட்டுப்பட்டிருந்தார். அதாவது நம்ம அந்த இந்திரபிரஸ்தத்தை வந்து ஹஸ்தினாபுரத்தினுடைய சிம்மாசனத்துக்கு மட்டும்தான் நான் காவலன் அப்படின்னு நினைச்சுக்கிறார். அவங்க தரப்புல இருந்து தான் நான் செய்வேன்னு சொல்லிட்டு, அங்கே ஒரு பெண்ணுடைய மானம் போகின்றது என்பதை பற்றி அவர் யோசிக்கவில்லை இல்லையா? அதே மாதிரி துரோணாச்சாரியாராலையும் வந்து அதை வந்து நிறுத்திருக்க முடியும், ஆனா அவரும் அதற்காக செய்யவில்லை இல்லையா? அந்த மாதிரியான நிலைகள் வந்து கண்டிப்பா சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய தர்மத்தை வந்து யோசிக்கணும். அந்த சுச்சுவேஷன்ல எது தர்மம் என்ன என்று நாம வந்து யோசிக்கின்றோமோ அப்படிப்பட்ட அப்ளிகேஷன் தான் நம்ம லைஃப்ல எடுத்துட்டு போகணும்ன்றதுதான் நம்ம கிருஷ்ண பரமாத்மா நமக்கு எப்பொழுதுமே சொல்கின்றார் இல்லையா? போர் முனையில நான் கண்டிப்பா போர் புரிய மாட்டேன் வந்து, நான் ஆயுதம் ஏந்த மாட்டேன் தான் கிருஷ்ணர் சொன்னார். ஆனா ஒரு காலகட்டம் வரும்பொழுது 10 நாள் வரைக்கும் பீஷ்மர் மடியாதப்போ இந்த தரப்புல இருக்கக்கூடிய எல்லாருமே மடிந்து கொண்டிருக்கும் பொழுது கிருஷ்ணரால பார்த்து சகிச்சுக்கவே முடியல. எழுந்து நின்று அவரு வந்து ஒரு அதாவது வண்டியினுடைய சக்கரத்தை எடுத்து அதையே ஆயுதமாக பயன்படுத்தி பீஷ்மர் மேல எரிய நினைக்கிறார் இல்லையா? சோ அது மாதிரி டைனமிக்லி வி ஷுட் சேஞ்ச். எந்த சுச்சுவேஷன்ல எது தர்மம் என்று நாம நினைக்கின்றோமோ அதை கண்டிப்பா நாம அப்ளை பண்ணணும். ஸ்டாட்டிக்கா நான் இதை மட்டும்தான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு நினைச்சிட்டு உட்காரக்கூடாது. அது மிகவும் தவறான ஒன்று. நம்முடைய தர்மம் அடுத்தவர்களுக்கு வந்து உபயோகமற்ற நிலையில் இருந்தால் அது தர்மமே கிடையாது இல்லையா? பீஷ்மருடைய தர்மம் அன்று திரௌபதியை ரட்சித்திருக்கலாம், ஆனா அந்த ரட்சணை செய்திருந்தால் ஒருவேளை வந்து இந்த மகாபாரத போரே வந்திருக்காது. ஆனா அவர் அந்த செயலை அவர் செய்யவில்லை. துரோணாச்சாரியாராலையும் வந்து ரட்சிக்க முடிஞ்சிருக்கும், அவரும் செய்யவில்லை இல்லையா? சோ கிரேட் வாரியர்ஸ பத்தி நாம இங்க பாக்குறோம். ஏனென்றால் அவர்களுடைய தர்மத்தை அவர்கள் வந்து பரிபாலிக்கவில்லை. அதனால் அவர்கள் இந்த போர் முனையில் அவர்கள் கொல்லப்பட வேண்டியவர்கள் என்பதை வந்து இந்த இடத்துல இருந்து நாம புரிந்து கொள்ளணும். வி ஷுட் நாட் நெக்லெக்ட் அப்படிங்கறது வந்து அழகாக நம்ம பிரபுபாதருடைய விளக்கத்துல இருந்து தெரிஞ்சுக்கிறோம்.
கிருஷ்ணா வாண்டட் டு கேதர் ஆல் த டெமானிக் பவர் இன் த பேட்டில் ஃபீல்ட் இல்லையா? அந்த குருஷேத்திரத்துல வந்து அனைத்து அதர்மவாதிகளையும் வந்து, டெமானிக்னாலே அதர்மம் நிறைந்தவர்கள் தான், அசுரர்கள் கிடையாது, அசுர குணங்கள் தான் நமக்கு உண்டு இல்லையா? டிமானிக் பவர் எல்லாமே வந்து இருக்கக்கூடிய அசுர இயல்புகளுடைய அனைவருமே வந்து அந்த குருஷேத்திர போரில வந்து எல்லாரும் ஒன்றுபட்டு எல்லாருமே வதைக்கணும்னு நினைச்சார். தட் வாஸ் இஸ் பிளான். அதனால்தான் வந்து கிருஷ்ண சம்பந்த நிர்பந்து அப்படிங்கிறதுக்கான விளக்கம் இதுதான். ஸோ he need to kill them actually. ஸோ அதனால அந்த அசோசியேஷன்லயே எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதர்மம் புரிபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு கண்டிப்பாக மரணத்தை வழங்கணும், பரிசாக வழங்கணும்னு சொல்லிட்டு பகவான் நினைத்தார். சோ பாண்டவர்களுக்கான வெற்றியை பற்றி சொல்லக்கூடியதுதான் வந்து 14வது ஸ்லோகத்திலிருந்து 20வது ஸ்லோகம் வரைக்குமே கவர் ஆகுது. ஒன்று மாதவா, மா என்றால் லக்ஷ்மி தாயாரை குறிக்கின்றது. அவருடைய கணவர் வந்து தட் இஸ் ஒன் ரீசன் அவர்கள் வெற்றி பெற, மெயின் ரீசன் அதுதான். பகவான் எந்த தரப்பில் இருக்கின்றாரோ அத்தரப்பில் கண்டிப்பாக வெற்றி, அதாவது நிச்சயம் என்பது ஃபர்ஸ்ட் ரீசன் அது. ரெண்டாவது திவ்ய சங்கா, அதாவது இந்த சங்குகள், தெய்வீகமான சங்கநாதங்கள் முழங்குறது. 2 சேரியட் ஃப்ரம் அக்னி, அதாவது அக்னி தேவன் கொடுத்த தேர். கபித்வஜா, அதாவது எம்ப்ளம்ல வந்து ஹனுமனுடைய, அதாவது அவருடைய உருவம் பதிக்கப்பட்டிருக்கின்றது, இவர்களுடைய கொடியில வந்து இருக்கு கபித்வஜா என்பது. சோ இதுதான் வைஷ்ணவிசம் என்னன்னு சொல்றாரு பிரபுபாதர். எஸ், யூ நீட் டு பி ரெடி. ஒன்று நீ அமைதியான அஹிம்சை முறையிலையும் நீ வந்து செயல்படணும். அது செயல்படாத போகும்பொழுது நீ வந்து எழுந்து போர் புரியக்கூடிய நிலை இருந்தால் எழுந்து போர் புரிந்துதான், யூ நீட் டு டூ த வார், பேக் த வார் அப்படிங்கிறதையும் வந்து தட் இஸ் கால்ட் ஆஸ் வைஷ்ணவிசம் அப்படிங்கறது வந்து எக்ஸ்பிளனேஷன் வந்து பிரபுபாதர் வந்து கொடுக்கின்றார். சோ இந்த ஃபைட்டிங் பிரின்சிபல், அர்ஜுனா இஸ் ஃபைட்டிங் ஃபார் கிருஷ்ணா அங்க இல்லையா? சோ கிருஷ்ணர் சொன்னார் இல்லையா? சோ நான் அதாவது நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் ஏற்று நடக்கின்றேன் என்று 18th சாப்டர்ல வந்து கடைசியில சொல்லிடுவார். சோ ஐ எம் ரெடி டு கரிஷ்ய வச்சனம், அதாவது கரிஷ்யோஜ் வதனம் துவா, அதாவது தான் அவர் என்ன சொல்கின்றார், கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்கின்றாரோ அதை செய்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் அப்படிங்கறத வந்து அர்ஜுனர் விளக்குவார். சோ அங்க போர் புரியறதே வந்து கிருஷ்ணருக்காக தான், அர்ஜுனனுக்காக கிடையாது அப்படிங்கறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். he is following the previous fighting ஆச்சாரியா ஹனுமன் இல்லையா? ஹனுமன் கூட வந்து ராமருக்காக போராடினான். அதே மாதிரிதான் இங்கேயும் அர்ஜுனர் வந்து கிருஷ்ணருக்காக வந்து போர் முனையில நின்றுட்டு இருக்காரு. சோ அதனால கைண்ட்லி ஹெல்ப் மீ, அதாவது ஹனுமன் கிட்ட கேட்கறது. சோ ஹனுமனும் வந்து அந்த கொடியில இருந்து கொண்டு அவர்களுக்கு தட் இஸ் ஒன், அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட இத மாதிரிதான், லக்கு இல்லையா? சோ அவர் எப்பொழுதுமே அவருடைய ரட்சணை என்பது இருந்தது. சோ அந்த ஈவன் பீமன் வந்து அவர்கிட்ட போய் அவருடைய சப்போர்ட் கேட்கறதுக்காக போகும்பொழுது, எஸ், அதாவது தேவர்கள் எல்லாருமே போர்ல பங்கு புரியக்கூடாது என்பதற்காக நான் போர்ல இருக்க மாட்டேன், ஆனா அந்த கொடியில இருக்கேன், உனக்கு எப்பவுமே வெற்றி வாகை நீ சூடுவாயாக அப்படிங்கறது தான் அவர் சொல்வார். அதனால I have come here to fight for the Krishna. Okay, so you fought also for the Lord இல்லையா? ராமருக்காக போர் புரிந்தாய். கைண்ட்லி ஹெல்ப் மீ, திஸ் இஸ் த ஐடியா. கபித்வஜா, அதனுடைய முக்கியத்துவம், கபித்வஜா என்ற அந்த வார்த்தையினுடைய முக்கியத்துவத்தை நாம இங்க காண்கின்றோம். மேலும் இது கண்டினியூஷன். சோ எனி ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் த வைஷ்ணவா, அதாவது ஒரு வைஷ்ணவனுடைய செயல்பாடு, தே ஷுட் ஆல்வேஸ் ப்ரே டு த ப்ரீவியஸ் ஆச்சாரியா, முந்தைய ஆச்சாரியாரை வந்து கண்டிப்பாக நாம வந்து அவர்களிடத்தில் நம்மளுடைய பிரார்த்தனைகளை வைக்கணும். எப்படி? என் கைண்ட்லி ஹெல்ப் மீ டு ப்ரோக்ரஸ் இல்லையா? அதாவது வைஷ்ணவனுடைய தர்மங்களை வந்து அவன் வந்து ஃபாலோ பண்ணணும், அதை வந்து செயல்படுத்தணும்னா முந்தைய ஆச்சாரியருடைய கருணை என்பது கண்டிப்பாக நமக்கு தேவை. திஸ் இஸ் வைஷ்ணவா இஸ் ஆல்வேஸ் திங்கிங் ஹிம்செல்ஃப் ஹெல்ப்லெஸ் இல்லையா? நாம் எப்பொழுதுமே ஹெல்ப்லெஸ் ஆன சுச்சுவேஷன்ல தான், இதுதான் உண்மையே. இந்த பிரபஞ்சத்துல எந்த உயிர் வாழியுமே வந்து எப்பொழுதுமே வந்து நம்ம எல்லாரும் சப்போர்ட்ல நம்ம எப்பவுமே வாழ்ந்துறது கிடையாது. நிறைய சூழ்நிலைகள்ல பாத்தீங்கன்னாக்கா ஹெல்ப்லெஸ் சுச்சுவேஷன்ல தான் இருப்போம். ஆனா அப்ப நம்மளுடைய மனசு எல்லாமே ஒரு கடவுள் மேலதான் போகும் இல்லையா? அப்படி நம்ம அந்த எல்லாம் வல்ல இறைவன் மீது நம்ம மனசை வந்து நிலைநிறுத்தும் பொழுது, இல்லை குருவின் மீது மனசை நிலைநிறுத்தும் பொழுது கண்டிப்பாக அந்த குருவினுடைய அருளால வந்து நமக்கு நல் மார்க்கம் என்பது ஏற்படும். இந்த விளக்க உரையை வந்து பகவத்கீதையினுடைய 1.20 ஸ்லோகத்தை வந்து லண்டன் 1973 வந்து பிரபுபாதர் அந்த செஷன்ல வந்து அவருடைய உபன்யாசத்துல வந்து இது விளக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் வந்து ஜூலை 11, 1973 லண்டன்ல வந்து இதே இந்த விளக்க உரை 6-7வது ஸ்லோகத்துல என்ன சொல்றார்? 2 மிஷன், there are 2 missions, 2 இயக்கங்கள். ஒன் டு ப்ரொடெக்ட் த டிவோட்டிஸ், 2வது அதர்மத்தை அழிப்பது இல்லையா? ஒன்று
வந்து பக்தர்களை ரட்சிப்பது, இன்னொன்று அதர்மத்தை அழிப்பது. இந்த ரெண்டுத்துக்குமே ஒரு வைஷ்ணவன் வந்து ரெடியா இருக்கணும் எப்பொழுதுமே அப்படிங்கறது வந்து he is giving the encouragement இல்லையா. So devotees of Krishna should always be trained in both the ways ன்னு சொல்லிட்டார் இங்க பிரபுபாதர். So not only to give protection to the devotees, but to give them encouragement. But in need, they should be prepared to kill the demons. அதாவது வந்து தேவையற்ற போரை நாம் என்னைக்குமே செய்யக்கூடாது, தேவையற்ற வதையை நாம் என்னைக்குமே செய்யக்கூடாது. ஆனா நமக்குன்னு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சுச்சுவேஷன், செல்ஃப் டிஃபென்ஸ் வரும் பொழுது கண்டிப்பாக இந்த அதாவது அஹிம்சையை வந்து அவர் சப்போர்ட் பண்ணவே இல்லை. அவர் வந்து ப்ரிப்பேர் டு கில் த டிமன்ஸ் சொல்லிட்டார். யாரை கொல்ல வேண்டும் என்றால் அசுரர்களை கொல்ல வேண்டும். அசுர தன்மை இயல்புகளை உடையவர்களை நாம வந்து கண்டிப்பாக கொல்ல வேண்டும். போர் முனையில போயிட்டு நாம் வந்து அஹிம்சையை பற்றி நாம வந்து பேசக்கூடாது. எந்த சூழ்நிலையில் நாம வந்து அஹிம்சையை வந்து பரிபாலிக்கணுமோ அந்த சூழ்நிலையில் அஹிம்சையை பரிபாலிக்க வேண்டும். ஆனால் அஹிம்சை இந்த பர்டிகுலர் சூழ்நிலையில வந்து பரிபாலிக்க கூடாது என்றால் அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக போர் புரிய வேண்டும் என்றால் கண்டிப்பாக போர் புரிய வேண்டும். கன்சிடர் வேஸ் திஸ் கோட் டு பி மிஸ்யூஸ். இப்போ வந்து நீங்க இதை வந்து ஒரு குரூப் டிஸ்கஷன் மாதிரி கூட நீங்க வந்து செய்யலாம். டிஸ்கஸ் த கான்சிக்வன்சஸ் ஆஃப் சச் மிஸ்யூசஸ். அதாவது இதை தவறான வழியில உபயோகப்படுத்தும் பொழுது அதனுடைய விளைவுகள், ஏதாவது எக்ஸாம்பிள்ஸ் வந்து நீங்க சொல்லலாம். நீங்க வேத சாஸ்திரங்கள்ல கூட வந்து நீங்க படிச்சிருந்தா, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பிரகலாத் மகாராஜ் இந்த மாதிரி எல்லாம் படிச்சிருப்பீங்க இல்லையா. இதை தவறான உபயோகத்துல பண்ணும் பொழுது என்ன ஆனது, ரைட்டான டைரக்ஷன்ல உபயோகப்படுத்தும் பொழுது என்ன ஆயிற்று அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் வந்து நீங்க கண்டிப்பாக கொடுக்கலாம். ஜென்ரலி வைஷ்ணவா வந்து நான் வயலண்டா இருக்கக்கூடாது இல்லையா. சாரி வயலண்டா இருக்கக்கூடாது, நான் வயலண்டா இருக்கணும். அஹிம்சையை வந்து பரிபாலிக்கணும். ஜஸ்ட் லைக் அர்ஜுனா, அவன் வந்து முதல்ல வந்து கருணையால அவனுடைய குவாலிட்டிஸ் என்ன, அவன் கம்பேஷன், கருணையால போர் புரிய மாட்டேன், பாவ செயலால் போர் புரிய மாட்டேன். அடுத்து வந்து நெக்ஸ்ட் வந்து நிம்மதி, அதாவது வில் பி மிஸ்ஸிங் த ஹாப்பினஸ் இல்லையா. சோகம் நமக்கு வந்து அடுத்து நம்மளுடைய சொந்த பந்தங்கள் இறந்தால் நமக்கு வந்து கண்டிப்பாக துக்கம் என்பது இருக்கும், அதனால போர் புரிய மாட்டேன். அதே மாதிரி ஃபேமிலி டைனாஸ்டி வந்து அழிந்து விடும் என்பதற்காக அவன் வந்து போர் புரிய மாட்டேன். இத்தனையுமே அவன் சொல்றான். he was only in the ahimsa mode, நான் வயலன்ஸ் மோட். ஆனா வாட் இஸ் த யூஸ் ஆஃப் ஃபைட்டிங் கிருஷ்ணா அப்படின்ற ஒரு கொஸ்டினும் வந்து கேட்கின்றான். அதனால எந்த என்ஜாய்மெண்ட்டுமே கிடையாது இல்ல கிருஷ்ணா அப்படின்ட்டு கேட்கிறான். பட் பை நேச்சர் வந்து நான் வயலண்டா இருந்தா கூட கிருஷ்ணா only has induced him to the violent mode இல்லையா. so your non violence will not help. தர்மத்தை ஸ்தாபிக்கணும் பொழுது நீ வந்து போர் முறையில நின்றுட்டு நீ அஹிம்சை பற்றி பேசினால் அது உனக்கு எந்த லாபத்தையுமே கொடுக்காது. யூ பிகம் வயலண்ட், யூ கில் தெம் ஐ வாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்ட் அதாவது பிரபுபாதருடைய அவருடைய ஸ்பீச்ல இருந்து எடுத்து எழுதியிருக்கக்கூடியது. எஸ், பகவானும் வந்து போர் புரியதான் வேண்டும் என்று ஒவ்வொரு அத்தியாயத்திலுமே வந்து அர்ஜுனனுக்கு வந்து அறிவுறுத்துகின்றார். இஃப் கிருஷ்ணா வாண்ட்ஸ் we shall be prepared to become violent. அது எந்த அன்னெசரியா வயலண்ட் இருக்கக்கூடாது. நம்ம வந்து வேர் இட் இஸ் ரிக்வயர்ட் அந்த சுச்சுவேஷன்ல தான் நம்ம we need to become violent அப்படிங்கறத வந்து நம்ம பார்க்கணும். So those who are devotees of Krishna, they should be trained in both. அஹிம்சையும் நம்ம வந்து பரிபாலிக்கணும், இம்சையும் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். So there is no question of becoming violent unnecessarily. தேவையற்ற அதாவது நிகழ்ச்சிகளுக்கு வந்து நம்ம வயலண்ட் ஆகவே கூடாது என்பதையும் வந்து இங்கே சுட்டி காட்டுகிறார். எல்லா இடத்துலயுமே வந்து ஹிம்சை என்பது நமக்கு நன்மை பயக்காது, அது நமக்கு பாவத்தை தான் வந்து கொடுக்கும். ஸோ இன்டெகிரிட்டி, அதாவது நம்ம இருக்கக்கூடிய இந்த அகாடமிக் இன்டெகிரிட்டி டு என்ஷூர் த ஸ்டூடெண்ட் டெவலப். ஸோ இந்த அசோசியேஷன்ல வந்து இப்ப நாம இதெல்லாம் வாசிச்சுட்டு இருக்கோம் இல்லையா. ஸோ எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, எதற்கு நாம் இப்படி இருக்கணும், எவ்வகையில் நாம் செயல்பட வேண்டும் என்றதெல்லாம் பகவான் நமக்கு இந்த பகவத்கீதையில் எடுத்து உரைத்து கொண்டே இருக்கின்றார். ஸோ அதனுடைய மாரல் என்ன, நம்மளுடைய இதுல இன்டர்பிரிட்டேஷன் நம்ம எப்படி எடுத்துட்டு போகணும் அப்படிங்கறது எல்லாமே வந்து ஸோ அண்ட் எவாலுவேஷன் அண்ட் அப்ளிகேஷன் ஆஃப் சாஸ்திரிக் நாலேஜ் இதெல்லாம் நம்ம பண்ணணும். அதாவது இதனுடைய முடிவு என்ன, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இதன் அவுட்கம் நாம் இதெல்லாம் வாசிக்கும் பொழுது இதுல இருந்து நமக்கு என்ன தெரிஞ்சு கொள்ளணும், எதை வாழ்க்கையில நம்ம வந்து இதை உபயோகப்படுத்தணும், எவ்வாறு உபயோகப்படுத்தணும் அப்படிங்கறது எல்லாமே நம்ம வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தி கொள்ள வேண்டும். இதனுடைய மாரல் என்ன, அஹிம்சை இம்சை இல்லையா, இந்த ரெண்டுத்தினுடைய நிலைகள் எப்பொழுது எங்கே இதெல்லாமே நாம வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து வந்து இன்டர்பிரிட்டேஷன், எவ்வாறு அதை நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும், எந்த இடத்துல வயலன்ஸ் தேவை, எந்த இடத்துல வந்து நான் வயலன்ஸ் தேவை அப்படிங்கறது எல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். we need to evaluate the situation and apply the knowledge of the sastric knowledge இல்லையா. சாஸ்திரிக் ரெஃபரன்ஸை வந்து அந்த இடத்துல எவ்வாறு நம்ம வந்து உபயோகப்படுத்தணுன்றதையும் நாம வந்து தெரிஞ்சுக்கணும். இதுக்கப்புறம் வந்து
இந்த 20வது ஸ்லோகத்துல வந்து அர்ஜுனன் சொல்கின்றார், சேனையோர் உபயோர் மத்தியே ரத ஸ்தாபையுமே அச்சுதா. அதுக்கப்புறம் வந்து அர்ஜுனர் வந்து சொல்கின்றார், 2 படைகளுக்கு நடுவுல எடுத்துட்டு போயிட்டு நம்ம ரதத்தை நிறுத்துங்கள். எதற்கு நிறுத்த சொல்கின்றார்? நான் எவரோடு போர் புரிய முடியும் என்பதை நான் வந்து பார்க்க வேண்டும். அதற்காக 2 படைகளுக்கு மத்தியில எடுத்துட்டு போயிட்டு ரதத்தை நிறுத்துங்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றார். சோ இப்ப நம்ம இந்த எக்ஸசைஸ்ல நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறது வந்து பார்க்கணும். சோ இங்க துரியோதனனுடைய டிப்ளமசி பத்தி படிச்சோம் இல்லையா? 3, அதாவது இந்த 2 தரப்புல இருக்கக்கூடிய மகாரதர்களை பற்றி விளக்குகின்றான். அதாவது இவர்களுடைய பீஷ்மனுடைய படை வந்து சிறியதாக, ஏன்னா 4 அக்ரோனி சேனைகள் கம்மி இல்லையா? இவர்களிடத்தில் 11 அக்ரோனி சேனைகள், இவர்களிடத்துல வந்து 7 அக்ரோனி சேனைகள் தான். சோ படைபலத்தில் பின்தங்கியவர்கள் வந்து பாண்டவர்கள். இருந்தாலுமே அவருடைய வியூகம் வந்து அந்த போர் முனையில இருக்கக்கூடிய வியூக முறை வந்து எவ்வளவு அழகாக செய்யப்பட்டிருக்கின்றது, யாரால செய்யப்பட்டிருக்கின்றது. அதை வந்து ஒரு குறையாக வந்து துரோணாச்சாரிய குறையை பற்றி வந்து அவன் எவ்வாறு விளக்குகின்றான், இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம் இல்லையா? 2 படைகள் மத்தியில் இருக்கிறத வந்து விளக்குறது வந்து ஐடென்டிஃபைங் துரியோதனுடைய டிப்ளமசி, பொலிட்டிக்கல் வெண்டேட்டா எப்படி எடுத்துட்டு போறான்றது வந்து விளக்குறது. அதை பத்தி நம்ம புரிஞ்சிட்டோம். அடுத்து பிராமணர்கள் வந்து அவங்களுடைய பரோபகாரத்தை பற்றி துரோணாச்சாரிய ரெஃபரன்ஸ்ல வந்து தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? திருஷ்டதுயும்னனுக்கு போர்க்கலை எல்லாம் கற்றுக் கொடுத்தார். திருஷ்டதுயும்னால தனக்கு மரணம் ஏற்படும் என்று அறிந்திருந்தாலும் அவன் வந்து ஒரு சிஷ்யனாக வந்த பிறகு எந்த பேதபாவம் இல்லாம எல்லா போர்க்கலையுமே அவர் சொல்லி கொடுத்தார். ஸோ அது லிபரல் வே ஆஃப் ஹவு ஹி ஆக்சுவலி டிட். அவர் ஒரு குருவா இருந்து அவருடைய ஸ்தானத்திலிருந்து அதை எவ்வாறு சொல்லி கொடுத்தார் என்பதை பற்றி விளக்குறது. அடுத்து டிஸ்கசிங் த ரிவிலன்ஸ் ஆஃப் அர்ஜுனாஸ் டிபிக்டிங் இஸ் பிளாக் வித் ஹனுமன். ஸோ ஹனுமன் வந்து இஸ் கன்சிடர்ட் அஸ் ப்ரீவியஸ் ஆச்சாரியா மாதிரி இல்லையா? ஸோ அதாவது முன்னாடி அவரும் ராமருக்கு வந்து சேவை புரிந்தால், இப்ப அர்ஜுனன் வந்து கிருஷ்ணருக்கு சேவை புரிய போகின்றார். ஸோ முந்தைய ஆச்சாரியரா அந்த நிலையில இருந்து அவரையே ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த அந்த சேம் அந்த ரெஃபரன்ஸ் எல்லாமே எடுத்துட்டு போகிறது. ஹனுமன் ஃபாலோயிங் த ஹனுமன். ஸோ ஹனுமனும் அந்த கொடியில இருந்து அவருக்கு வந்து சப்போர்ட்டா அவருடைய அதாவது வெற்றிக்கான அந்த மார்க்கத்தை வந்து வழங்கணும்னு நினைக்கிறாரு. ஸோ இதை பத்தியான விளக்க உரைகளை படிச்சோம். அடுத்து முக்கியத்துவம், அர்ஜுனா ஆர்டரிங் கிருஷ்ணா, அதாவது 21. ஸோ அர்ஜுனன் என்ன செய்கிறார்? பகவானுக்கு வந்து பார்த்தசாரதியாக இருக்கக்கூடிய பகவானுக்கு சேனையோர் உபயோர் மத்தியே ரதம் ஸ்தாபையுமே அச்சுதா, அதாவது அந்த தரப்பிலும் இந்த தரப்பிலும் 2 படைகளுக்கு மத்தியிலே வந்து நம்மளுடைய ரதத்தை எடுத்துக்கொண்டு நிறுத்துங்கள் அப்படிங்கறது வந்து சொல்கின்றார். எதற்காக வந்து அதனுடைய முக்கியத்துவத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா 2 தரப்புல இருக்கக்கூடியவங்க யார் யார் என்றதை பார்க்கணும். படை பலத்தை அவன் நோக்கணும்னு நினைச்சான். யாரோடு தன்னுடைய போர் புரிதலை வந்து அதை செய்யணும் அப்படிங்கறத அதை பார்க்க பொருந்துவான் என்பதை அவன் பார்க்கணும்னு நினைச்சான். அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி நாம வந்து 21st ஸ்லோகத்துல பார்த்தோம். So discuss the sequence of misapplication of Prabhupada statement regarding Vaishnavas and violence. இல்லையா? வைஷ்ணவர்கள் எப்பொழுதுமே அஹிம்சையை வந்து பரிபாலிப்பவர்கள். ஆனால் அப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அஹிம்சையை வந்து எந்த இடத்துல அதாவது உபயோகப்படுத்தக்கூடாதோ அதை கண்டிப்பாக அவர்கள் வந்து புரிந்து கொண்டு அந்த சூழ்நிலைக்கேற்றவாறு அவர்களுடைய செயல்பாடுகளை அவர்கள் வந்து செய்யணும்ன்றதுதான் வந்து பிரபுபாதர் விளக்கி இருக்கின்றார். மிஸ் அப்ளிகேஷன், எல்லா இடத்துலயுமே நம்ம வந்து வயலன்ஸை யூஸ் பண்ணக்கூடாது இல்லையா? அது தவறு என்பதையும் வந்து சொல்லியிருக்கார். போர் முனையில வந்து வயலன்ஸா இருக்கிறது வந்து தவறு கிடையாது. அதே பக்கத்து வீட்டுக்காரன் மேல போய் நம்ம வந்து வயலன்ஸ் வந்து கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஸோ மிஷன் அண்ட் மோட் இதுதான் வந்து ஆப்ஜெக்டிவா நீங்க வந்து என்னென்ன ப்ரிஃபேஸ்ல இருந்து அதாவது இன்ட்ரடக்ஷனுக்குள்ள வரைக்கும் நீங்க பார்த்து வந்து நீங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு எழுதணும். நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். கொஸ்டின் இது கூட நம்ம வந்து என்ன கொஸ்டின் நாங்க அசைன்மெண்ட் கொடுப்போம்னு தெரியாது. ஸோ ஆல்ரெடி முன்னாடி நாங்கெல்லாம் என்ன எழுதணுமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு கொடுப்போம். ஆனா இதை பத்தி எல்லாம் நீங்க படிச்சு வச்சுக்கணும். If one understands Krishna from Bhagavad Gita, he becomes situated in the Krishna consciousness. அதாவது யார் ஒருவர் வந்து பகவத்கீதையிலிருந்து பகவானை பற்றி தெரிந்து கொள்கிறார்களோ அவர் அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து கிருஷ்ண உணர்வில் வந்து நிலைத்திருப்பார்கள் என்பதை வந்து இந்த பர்பட் அதாவது 24 பர்பட்ல வந்து பிரபுபாதர் அவர்கள் சொல்லியிருக்கார். கிருஷ்ண உணர்வில் எப்பொழுதுமே வந்து அவருடைய தூய பக்தி சேவையில் ஈடுபட்டு இறுதியில வந்து அவர்கள் they'll be reaching the highest perfection in the Vedic knowledge. அதாவது வேத ஞானத்தில் அவர்கள் வந்து ஹையஸ்ட் அதாவது லெவல் பெர்ஃபெக்ஷன், அதாவது அந்த உன்னத நிலையை அவர்கள் வந்து அடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. So if one adapts the principles enunciated in Bhagavad Gita, he can make his life perfect இல்லையா? So
யார் ஒருவர் பகவத்கீதையில சொன்ன கோட்பாடுகளை தன்னுடைய வாழ்க்கை நெறியில வந்து உபயோகப்படுத்துகிறார்களோ அவர்களுடைய இப்ப வாழக்கூடிய அந்த வாழ்க்கையில கூட அவர்கள் வந்து உன்னத நிலையை வந்து அடைய முடியும். அதாவது டு மேக் அ பர்மனன்ட் சொல்யூஷன் இல்லையா? அதாவது அவர்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்குமே ஒரு சொல்யூஷன் எடுத்தாங்கன்னா அதுல வந்து அதாவது ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் தான். மீண்டும் மீண்டும் அதே ப்ராப்ளம் அவங்களுக்கு வராது. ஸோ ஆனால் திஸ் இஸ் அ சம் அண்ட் சப்ஸ்டன்ஸ் ஆஃப் என்டையர் பகவத்கீதா அப்படிங்கிறது வந்து இன்ட்ரடக்ஷன்ல சொல்லியிருக்காரு பிரபுபாதர். அதனுடைய ரெஃபரன்ஸா தான் இங்க கொடுத்திருக்காங்க. ஸோ இன்னைக்கு நாம ஒரு குரூப் டிஸ்கஷன் வந்து பார்க்க போகின்றோம். ஸோ குரூப் டிஸ்கஷன் ஒரு நிமிஷம். I think I will share it. குரூப் டிஸ்கஷனுக்கான டாபிக் வந்து ஒரு நிமிஷம். குரூப் எக்ஸசைஸ் இந்த டாபிக் வந்து இந்த சாட்ல போடுறேன் நான். ஸோ யூ ப்ளீஸ் காப்பி பண்ணிக்கோங்க. இதுக்கான டிஸ்கஷன் வந்து நீங்க இப்போ சாரி எல்லாருக்குமே இல்லை, எவ்ரி ஒன் இந்த மீட்டிங்க்கு போடுறேன் நான். யூ கேன் கிவ் இன் இங்கிலீஷ் ஆல்சோ, தமிழ்லையும் கொடுக்கலாம். இப்போ நான் எத்தனை பேர் இருக்கீங்க? 28 பேர் இருக்கீங்க இல்லையா? ஸோ ஐ வில் டிவைட் இன்டு சம் 5 குரூப்ஸ் பண்ணிடலாம், பிரேக் அவுட் ரூம்ஸ். ஒரு எல்லாருக்குமே வந்து ஆட்டோமேட்டிக்கலி ஓகே கிரியேட் 2 பிரேக் அவுட் ரூம்ஸ். ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் கொடுக்குறேன். நீங்க இதை டிஸ்கஸ் பண்ணிட்டு யூ ப்ளீஸ் ராதிகாமா இதுக்கு டைம் லிமிட் எப்படி வைக்கிறது? இதுக்கு ஐ திங்க் தேர் இஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டிஸ்கஸ் தி கோட் ன்னு கொடுத்திருக்கீங்க. which கோட்? புரியல எனக்கு. நீங்க என்ன கேக்குறீங்க மாதாஜி? அங்க கோட்ன்னு கொடுத்திருக்கீங்களே, எந்த கோட்ன்னு கேட்டேன். கோட் ஒரு நிமிஷம், அதுக்கு முந்தைய ஸ்லைடு ஒரு நிமிஷம். மோஸ்ட்லி தி வயலன்ஸ் பத்தி தான் இருக்கும் மாதாஜி. ஒரு நிமிஷம் இருங்க. 5 minutes தான் மேம். டிஸ்கஷன் will be 5 minutes only. ஒரு நிமிஷம் இருங்க. சோ அது வரைக்கும் நான் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு இருக்கேன். 2 மிஷன்ஸ், அதாவது ஒன்னு வந்து we have to kill and we have to be non violent also. ரெண்டுமே சொல்லியிருக்காரு இல்லையா பிரபுபாதர்? you have to use violence also, you have to be non violent also. அத பத்தி தான், that is the quote. அதாவது அஹிம்சையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அடுத்து எந்த இடத்துல நம்ம வந்து இந்த தர்மத்தை நிலைநிறுத்தணும்னா போர் முனையில வந்து கண்டிப்பா ஒரு உயிரை கொல்ல வேண்டியதுதான் இல்லையா? அங்கே ஹிம்சை என்பது வருகின்றது இல்லையா? ஸோ எந்த இடத்துல அதை உபயோகப்படுத்தணும் அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் உங்களால வந்து கொடுக்க முடிஞ்சா யூ கேன் குரூப் டிஸ்கஷன்ல யூ கேன் டேக் எக்ஸாம்பிள். ஸோ வி வில் கிவ். ஆனா இதுல டைம் 5 minutes மேம். எல்லாருக்கும் 5 minutes. பிரேக் அவுட் ரூம்ஸ் 5 பிரேக் பண்றோம். சோ நீங்க வந்து குவிக்கா ஃபர்ஸ்ட் டிசைட் பண்ண வேண்டியது அதுலயே 10 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ண கூடாது. உங்க லீடர்ல யார் நீங்க பிரசன்ட் பண்ண போறீங்கன்னு டிசைட் பண்ணிக்கோங்க. எல்லாரும் 2 பாயிண்ட் வந்து போய் சொல்லுங்க. மேம் நீங்க என்ன பண்றீங்கன்னா குரூப்ஸ் பிரேக் பண்ணுங்க. யூ 5 குரூப்ஸா பிரேக் பண்ணிரேன். பிரேக் 5 groups. You go to 2 groups. I'll go to 2 groups. So பாத்துட்டு we can jump. ஓகே சரி, நான் கிரியேட் பண்றேன். இது ஐ திங்க் சம் செட்டிங் நீட்ஸ் டு பீ டன் ன்னு நினைக்கிறேன் இதுல. எஸ் ஒரு நிமிஷம். ரூம் 1 ரூம் 2 ரூம் 3 கிருஷ்ணா ரூம் 5 கிருஷ்ணா மாதாஜி கிரியேட் எத்தனை 5 group பிரேக் 5 ரூம்ஸ் கிரியேட் பண்ணியிருக்கிறேன் பிரபு. ஓகே ஓகே லெட் பார்ட்டிசிபென்ட்ஸ் சூஸ் ரூம். யார் எந்தெந்த ரூம்ல போணுமோ அங்க போயிடலாம். இல்ல ரேண்டம் ஆமா 5 people 5 கொடுத்துட்டேன் பா. நானே ஓபன் ஆல் ரூம்ஸ் கொடுத்திருக்கேன் நான். ஓகே சோ ஐ திங்க் உங்களுக்கு எல்லாருக்குமே ஜாயின் என்ற ஆப்ஷன் வந்திருக்கும் பாருங்க. ஜாயின் பண்ணிட்டு யூ கேன் எஸ் யூ கேன் ஜாயின் தி ரூம்ஸ். எஸ் I think I need to know about this functionality. I think இங்க ஜானகிராமன் பிரபு நீங்க ஜாயின் ஆகலீங்களா? லலிதா கண்ணன் மாதாஜி
Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி ஏன் மாதாஜி இங்க இருக்காங்க? மேம் தனுஸ்ரீ மேம், பத்மா மாதாஜி எங்கேயாவது அனுப்பிச்சு விடுங்க. அவங்களா நாட் ஜாயின்ட், அவங்க குரூப் 2ல போயிருக்கணும். அவங்க அவங்க குரூப் 2ல இருக்கணும்மா. So I think we'll call all the people. I think that will be better na. Call back no, close all rooms பண்ணவா? ஆமா. Okay, I'm closing all rooms. Okay. I could guide only group 4 ma'am. Okay, நான் ஒரு குரூப் போனேன் நானு. But they told nicely. Malika Mataji told very nice example. I went to group 4. Jagai Mada இது violence பத்தி சொன்னாங்க. அது சொன்னாங்க. She did very nice. I also expected that. She did. She told. Group 4 also was fine. Just that they didn't know the concept how to go about. So 4 நீங்க என்ன group போனீங்க? I think Malika Mataji. Hare Krishna Prabhuji. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna. I think இப்ப எந்த group வந்திருக்கீங்க? You can start your discussion. Which group has come back? Group discussion போகல மாதாஜி. சரியாவே என்ன டாபிக்ங்கிறது புரியல அப்படிங்கனா. மாதாஜி ரெண்டு சொன்னோம் இல்லையா? ஒன்னு வயலன்ஸ் அண்ட் நான் வயலன்ஸ். நாம ஒரு பக்தனாக இருந்தாலும் வயலன்ஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாது இல்லையா? சோ அதுதான் நான் டாபிக் உங்களுக்கு கொடுத்தது. ஓகே, ஸோ உங்களுக்கு டாபிக் நெக்ஸ்ட் டைம் ஆன்வர்ட்ஸ் என்ன பண்றேன், டிரான்ஸ்லேஷன் பண்ணிடுறேன் நான். ஸோ தட் உங்களுக்கு அது ஈஸியா இருக்கும். உஷா மாதாஜி கேட்டாங்கல்ல, ஆன் வாட் பேஸ், எதை பேஸ்டுன்னு சொல்லி கேட்டப்ப சொன்னேன் இல்லைங்களா, வயலன்ஸ் அண்ட் நான் வயலன்ஸ் பத்தி தான். ஸோ வேர் வி ஹேவ் டு அப்ளை, எதை ஃபாலோ பண்ணணும், எப்போ வயலன்ஸ் நீங்க ஃபாலோ பண்ணணும், எப்போ அஹிம்சா ஃபாலோ பண்ணணும், எப்போ ஹிம்சா ஃபாலோ பண்ணணும். நாங்க ரெடி மாதாஜி. எஸ் பிரேமா மாதாஜி. குரூப் எங்க குரூப் எல்லாரும். யார் குரூப், என்ன குரூப் நம்பர் சொல்லுங்க ஃபர்ஸ்ட். இது ஒரு நம்பர் தெரியலையே. குரூப் 1 மாதாஜி, குரூப் 1 நாங்க இருக்கோம். விஜயகுமாரி மாதாஜி நீங்க சொல்லுங்க, நீங்க நம்ம பேசணுமே. நீங்க சொல்லுங்க மாதாஜி, ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க. எஸ் உஷா மாதாஜி இது முடிங்க, ஏன்னா she will be going for class. சரி ஓகே எங்க சொல்றேன். எங்க மாதாஜி உஷா மாதாஜி முடிச்சிட்டோம் ஃபர்ஸ்ட், அந்த அவங்க குரூப் முடிச்சிட்டோம்.
நாங்க 2 பேரும் ஒரே குரூப் தான். அதான் நீங்க குரூப் மட்டும் ஃபர்ஸ்ட் முடிச்சிருங்க நானா because she'll be leaving for class. எங்க குரூப்ல யாரு பேர் எனக்கு தெரியலையே. பிரேமா மாதாஜி நம்ம குரூப் வந்து 3 நம்பர் 3 மாதாஜி 3ஆம் நம்பர் மாதாஜி குரூப் 1 2 அப்படினு கேட்டுட்டே வாங்க. ஓகே குரூப் 1 யாரே? குரூப் 1 வந்து உஷா மாதாஜி குரூப்பா? ஆமா ஆமா எஸ் மாதாஜி ப்ளீஸ். ஓகே நாங்க என்ன டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னா இவர் பிரகலாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வயலண்டா இருந்தாரு. அவர் எவ்வளவுதான் வந்து ஹிரண்யகசிபு வந்து அவர் வந்து இம்சிச்சாலும் அவர் வந்து he was not violent, he was just tolerant அப்படின்ட்டு வந்து போனாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் என்ன எடுத்துட்டோம் அப்படின்னா ஜக்காய் மாதாய் வந்து ரொம்பவே வயலண்டா இருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப வயலண்டா நித்யானந்த பிரபு வந்து அடிச்சு எல்லாமே வந்து பண்ணாங்க, துன்புறுத்தினாங்க. ஆனா நித்தாய் பிரபு வந்து அந்த இடத்துல வந்து அவரோட மிஷன் என்ன அப்படின்னா நம்ம கிருஷ்ண உணர்வை அவங்களுக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக அவர் he remained நான் வயலண்ட். பட் சைத்தன்ய மகாபிரபு வந்து என்ன பண்ணினாரு அப்படின்னா he became violent. அப்படின்னா எந்தெந்த சமயத்துல ரைஸ் ஆகணுமோ அந்தந்த சமயத்துல ரைஸ் ஆகணும் அப்படின்றது he stood as an example அப்படின்ட்டு. எல்லாரும் கொஞ்சம் வீடியோ ஆன் பண்ணிட்டு சொன்னீங்கன்னா that will be even more good. ரெக்கார்டிங்ல வந்து ஒன்லி பேர் தான் வருவாங்க. ஓகே மாதாஜி ஹிம்சை எங்க ஆக்டிவேட் ஆகணும்னா எங்க தர்மம் வந்து கீழே போகுதோ, எங்க அதர்மம் தூக்கி நிக்குதோ அந்த இடத்துல நம்ம ஹிம்சை பண்ணி அந்த தர்மத்தை நிலைநாட்டணும். அந்த இடத்துல வயலன்ஸ் உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு பகவான் வந்து. ஆமா மணிபிரபு நீங்க சொல்லுங்க பிரபு, உங்களோட பாயிண்ட் சொல்லுங்க பிரபு. என்ன சொல்றாங்கன்னா பக்தர்களை யார் ஒருத்தர் வந்து கொடுமை பண்றாங்களோ அப்போ நம்மளும் வந்து அவங்கள வந்து தடுக்கிறதுக்காக நம்ம இம்சை பண்றதுல தவறு இல்லை அப்படிங்கறது சொல்றாங்க. சாவித்ரி மாதாஜி நீங்களும் சொல்லுங்க உங்களோட பாயிண்ட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எந்த குரூப்ல இருக்குன்னு எனக்கு தெரியலையே. நீங்க போகவே இல்லை அந்த குரூப்புக்குமே. சாவித்ரி மாதாஜி என்னோட குரூப் முடிச்சிடுறேன் நான் கிளம்பிடுவேன் இப்போ. சாவித்ரி மாதாஜி நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? ஓகே நோ இஷ்யூஸ். ஆக்சுவலா குரூப் டிஸ்கஷனோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து கண்டிப்பா வந்து தெரியணும். ஈச் அண்ட் எவ்ரிவன் மஸ்ட் பார்ட்டிசிபேட். நோ யூ கேன் ஆல் டிஸ்கஸ் and 1 or 2 people can present. ஏன்னா எல்லாரும் பேசுறதுக்கு டைம் கிடைக்காது. இல்ல அதனால ஒரு ஆளு பேச சொன்னாங்க. விட்டு போனத சொல்லலாம். விட்டு போனத சொல்லலாம். எஸ் one should be. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாவித்ரி மாதாஜி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. செகண்ட் குரூப் சொல்லியாச்சா மாதாஜி? இல்ல மாதாஜி இருங்க வெயிட் பண்ணுங்க. சாவித்ரி மாதாஜி மாதாஜி. எஸ் சாவித்ரி மாதாஜி நீங்க வீடியோ ஆன் பண்ணுங்க. யார் பிரசன்ட் பண்றீங்களோ அவங்க வீடியோ ஆன் பண்ணுங்க. otherwise it will be very black. கேக்குறீங்களா வேற எந்த குரூப்? இல்ல அவங்களதே சாவித்ரி மாதாஜி group 1. ஹரே கிருஷ்ணா மாதாஜி நான் இது பண்ணிக்கிறேன். ஓகே ஐ திங்க் டைம் ஆயிட்டே இருக்கு. டைம் ஆயிட்டு இருக்கு. அடுத்த கிளாஸ்க்கு எஸ் இது லெவல் 2 செகண்ட் குரூப் யாரு அவங்க பண்ணலாம். ஐ திங்க் மல்லிகா மாதாஜி குரூப் இஸ் செகண்ட் குரூப். ஆமா ஐ திங்க் அவங்க பிரசன்ட் சேம் திங் தான் அவங்க கூட பிரசன்ட் பண்ணாங்க. ஐ வாஸ் தேர் ஆக்சுவலி. ஜகாய் மாதாய் பத்தி தான் சொன்னாங்க. எஸ் சோ ஜகாய் மாதாய் எவ்வளவு சண்டாளமா இருந்து நித்யானந்த பிரபுக்கு வந்து இம்சை கொடுத்தப்ப வந்து சோ கருணாமூர்த்தியா இருக்கக்கூடிய சைத்தன்ய மகாபிரபு வந்து அவ்வளவு கம்பேஷன் இல்லையா, அப்படி கம்பேஷனபிளா இருக்கக்கூடியவர் கூட வந்து he became violent and he want to kill ஜகாய் மாதாய். சோ அந்த அளவுக்கு போயிட்டார். அதுக்கப்புறம் நித்யானந்த பிரபு தான் வந்து செய்ய வேண்டாம் அவங்களுக்கு வந்து கருணை உள்ளத்தோட அவங்கள வந்து நன்னிலைக்கு எடுத்துட்டு வந்தார். சோ இது வந்து the violence and non violence கான நான் ஒன்னு ஆட் பண்ணலாமா? எஸ் நான் செகண்ட் குரூப் தான். அதுல வந்து இப்ப நம்ம நாடு வந்து ரொம்ப சாத்விகமான நாடு. ஆனா எதிர் நாடு வந்து நம்மள தாக்கும் போது நம்ம அதை வந்து கவுண்டர் அட்டாக் பண்ணி தான் ஆகணும். கரெக்ட். அந்த நேரம் வந்து அஹிம்சா இருக்க முடியாது. கரெக்ட். இது ஒரு பாயிண்ட். எஸ் ஓகே. அனுமான் வந்து லங்கையை எரிச்சதை சொன்னார் பிரபு. ஓகே அதுவும் வந்து அந்த இடத்துல எஸ் அந்த இடத்துல வந்து வயலன்ஸ் இருந்துச்சு இல்லையா? சோ அத வந்து நம்ம வந்து ஏத்துக்கணும். எஸ் थैंक यू மாதாஜி. எஸ் குரூப் 2 ஓவர். குரூப் 3 மாதாஜி நான் குரூப் 3 சொல்லுங்க. நீங்க இருங்க சொல்லட்டுமா? பத்மா மாதாஜி நீங்க வெயிட் பண்ணுங்க. நாங்களும் இந்த ஜகாய் மாதாய் தான் பத்தி பேசணும் மாதாஜி. அடுத்தது இவரு பிரபுபாதாவே நம்மள ஒரு கொசு அடிச்சதுன்னா நம்ம வந்து அதை அடிச்சுதான் ஆகணும் அப்படின்னு அவரே விளக்கி இருக்காரு. அதாவது கொசுவை நம்ம சும்மா கொசு அவங்க உட்கார்ந்துறதா அதை போய் நம்ம அடிக்க வேண்டியது இல்ல. ஆனா நம்மள கடிக்கும் பொழுது கண்டிப்பா
நம்ம அடிச்சுதான் ஆகணும்னு சொல்லியிருக்காரு இல்லையா? எந்த ஒரு பிராணியுமே விஷ ஜந்துக்கள் அல்லது காட்டுல இருக்கிறது அது பாட்டுக்கு இருந்தா நம்மள ஒண்ணும் செய்யாது, நம்ம அதை தாக்க மாட்டோம், அதுவும் நம்மள தாக்காது. ஆனா நமக்கு ஒரு கஷ்டம் வரும் பொழுது, நம்மள அது தாக்கும் பொழுது நம்ம கண்டிப்பாக எதிர்த்தாக்குதல் நம்ம ஹிம்சை பண்ணித்தான் ஆகணும் அப்படிங்கறத பத்தி டிஸ்கஸ் பண்ணோம். அப்புறம் இன்னும் என்ன சார் அதுக்குள்ள மறந்து போச்சு. காந்தி வந்து ஒரு கன்னத்துல அடிச்சா மறு கன்னத்தை காட்டு அப்படின்னு சொன்னாரு. அது எல்லா சமயத்திலயும் எல்லாருமே அது மாதிரி செய்ய முடியாது. சில சமயங்கள்ல நம்ம நல்ல உயர்ந்தவர்கள் அந்த மாதிரி செய்யலாம். ஆனா எல்லாருமே வந்து ஒருத்த அடிச்சானா திருப்பி அப்படியே பார்த்துட்டு இருக்க முடியாது. அது ஜீசஸ் சொன்னாரு மாதாஜி. ஜீசஸ் சொன்னாரு. காந்தியும் அதேதான் ஃபீல் அவரு பத்தி இப்ப நம்ம நினைக்கிறவே இல்ல. அவர் அஹிம்சையா இருந்து சத்தியாகிரகத்தை போராட்டம் பண்ணி நம்ம இந்தியாவுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தாரு அஹிம்சை. ஆனா இம்சையால வந்து அவர் கொல்லப்பட்டார் இல்லையா? அது அவருக்கு நிறையவே வந்து வார்னிங்ஸ் கிடைச்சது, நீங்க போக வேண்டாம், உங்களுக்கு வந்து இன்டெலிஜென்ஸ் வந்து சொன்னா கூட அவர் கேட்காம அதனுடைய ரெஃபரன்ஸ் கூட நம்ம பிரபுபாதர் கொடுத்திருக்காரு. இன்ஸ்ட்ரக்ட்ல படிச்சோம் மச்சான் இதுல. காந்தி வந்து ஒரு பசுங்கன்று துடிச்சுக்கிட்டு இருக்கிறது, உயிருக்கு போற துடிப்புல இருக்கிறத பார்த்துட்டு அதை வெட்டிடுங்கன்னு சொன்னாரு. அப்பதான் அந்த கண்ணுக்குட்டியை வெட்டிட்டாங்க. அது வந்து வயலன்ஸா இருந்தா கூட அகிம்சையை கடைபிடிக்கிறதுக்காக, இன்னொரு உயிர் வந்து துன்பப்படக்கூடாது, அதை பார்க்கறதுக்காக அதை வெட்டிடுங்கன்னு சொன்னாரு. காந்தி சொன்னது இது. எந்த ஒண்ணுமே நம்மள தாக்கும் பொழுது அவங்கள நம்ம திருப்பி தாக்கணும், இல்லாட்டா நம்ம எந்த பிராணிகளுக்கும் ஹிம்சை செய்யக்கூடாது. அதுதான் நாங்க பத்தி பேசணும் மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. லெவல் குரூப் 4 யாரு? who is representing group 4? மாதாஜி பாக்கி உள்ளவங்க எல்லாரும் அட்டெண்டன்ஸ் போடுங்க. அட்டெண்டன்ஸ் லிங்க் இது இதாயிடும். வித்அவுட் அட்டெண்டன்ஸ் போக கூடாது. அட்டெண்டன்ஸ் போடுங்க. மாதாஜி நான் எந்த குரூப்ல இருக்கேன்னு எனக்கு தெரியல மாதாஜி. மணிமேகலை இருக்கிறவங்க குரூப்ல போயிருக்கோம். ராதிகா மாதாஜி அவங்க இதுல. ஓகே சொல்லுங்க மாதாஜி. பத்மா மாதாஜி நீங்க எந்த குரூப்புமே போவே இல்ல, நீங்க அப்படியே வெயிட் பண்ணுங்க. மணிமேகலை மாதாஜி வந்து குரூப் 4ல இருந்தாங்க, நான் லாஸ்டா ஆட் பண்ணேன். ஓகே. ரேவதி மாதாஜி, மணிமேகலை மாதாஜி, இன்னும் 2 மாதாஜி. ஓகே, நீங்க 4th குரூப் சொல்லுங்க. ஸ்டார்ட். நான் வந்து சொன்னது என்னன்னா, இப்ப வந்து குரு பக்தர் அல்லாதவர்கள் வந்து குருவை பத்தியும் கடவுளை பத்தியும் தவறா நினைக்கிறாங்க. பட் அந்த அவங்க சொல்ற போதெல்லாம் நம்ம மத்ததெல்லாம் நம்ம பொறுத்துன்னு போலாம். ஆனா நம்ம குருவை பகவானையும் நம்ம நினைக்கிற குருவை வந்து தவறா பேசுற போது நம்ம அஹிம்சையா இருக்க வேண்டியதில்லை, நம்ம ஹிம்சையை காமிக்கலாம் அப்படின்னு. பிரபுபாதர் ஒரு சீடர் அப்படிதான், அவர் இதுவாதான் கருணையாதான் நடத்தினார். அவர் வந்து தவறா நடத்துற போது அவரே கூப்பிட்டு கண்டிக்கிறார், இந்த மாதிரி இருக்க கூடாது நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதான் எந்த நேரத்துல எப்படி இருக்கணும்ன்றது அவர் முன்னுதாரணமா தெரிஞ்சாங்க. ஓகே தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ. 5th பேட்ச் யாரு? 5th குரூப் நம்பர் 5 கல்பனா. ஓகே சொல்லுங்க மாதாஜி. கல்பனா மாதாஜி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல எனக்கு புரியல நீங்க சொன்னது, அப்புறமா புரிஞ்சது. இப்போ பிரேமா மாதாஜி சொன்னாங்க இல்லையா, கொசுவை பத்தி ஒரு கன்னத்துல அரைஞ்சா மறு கன்னத்துல அரையுது, அதத்தான் சொல்லலாம்னு இருந்தேன். அவருக்கு சொல்லிட்டாங்க, அவங்க சொல்லிட்டாங்க. நோ ப்ராப்ளம். அர்ஜுனன் கிருஷ்ணர் பேசுறாங்க இல்ல மாதாஜி, போர்க்காலத்துல பேசுறாங்க இல்லைங்களா, இந்த நம்ம போர் புரிஞ்சா அது ஒரு மாதிரி தப்பாவுதுன்னு சொல்லும் போது அவர் சொல்றாருங்களா, இந்த இடத்துல நம்ம போர் புரிஞ்சா அவங்கள கொன்னுட்டா ஒன்னும் தப்பு இல்ல சொல்றாங்க இல்லைங்களா. அது எனக்கு கரெக்டா சொல்ல வரல மாதாஜி. நோ ப்ராப்ளம் மாதாஜி. அட்லீஸ்ட் ட்ரை பண்ணீங்க. Thank you very much. I think புஷ்பா மாதாஜி क्वेश्चन புரியலன்னு சொல்லிட்டாங்க. அதான் அந்த நேரம் புரியல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா நீங்க மாதாஜி. பேசுங்க. பிரகலாதன் மகாராஜா வந்து அப்பா அவ்வளவு இம்சை பண்ணாலும் அதை வந்து அவர் நாட் அகேன்ஸ்ட் வைஷ்ணவ பிரின்சிபல், அவர் அகிம்சையா இருந்தாரு, எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. அதே மாதிரி அவர் வந்து கடைசிலேயே அப்பாவுக்காகவும் ப்ரே பண்றாரு, அப்பாவை மன்னிக்கணும்ட்டு. அது பிடிச்சிருக்கு. அப்புறம் வந்து பகவானை பற்றி யாரெல்லாம் தூஷிக்கிறாங்களோ அவங்க மேல நம்ம கட்டாய கோபம் தான் வருது அந்த நேரம். அந்த நேரம்
அடுத்து நம்மளை துன்புறுத்துற வரக்கூடிய ஒரு மிருகங்கள் மற்றது இப்ப ஒரு யானையே வருது. அந்த ஒரு கதை படிச்சிருக்கேன் மாதாஜி. அது வந்து மதம் பிடிச்ச யானை, நீ விலகுன்னு ஒருத்தர் சொல்றாரு. ஆனா எதிர்த்து வர்றவங்க இல்ல பகவான் தான் சொல்றாருல்ல, எல்லாருக்கிட்டையும் எல்லா ஜீவராசிகிட்டையும் பகவான் இருக்கே அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த யானை என்ன செய்யும் அப்படின்ட்டு எதிர்த்து போறாரு. ஆனா அந்த யானை அவரை மிதிச்சு போட்டு போகுது. அதனால நமக்கு வந்து அதனால ஆபத்து வருதுன்னா நம்ம வந்து அதுக்கு ஒண்ணும் விலகணும், இல்லைன்னா அதை எதிர்த்து போராடணும். ஆக்சுவலி 3 விதமான நிலைகள் சொல்லியிருக்காங்க. ஒரு வைஷ்ணவனுக்கு வந்து அவமரியாதை ஏற்படும் பொழுது, அதாவது ஒரு வைஷ்ணவன் அதாவது ஒரு குருவையோ இல்ல ஒரு கடவுள் நம்ம அதாவது பகவானையோ நிந்திக்க கூடியவர்களை வந்து ஒன்று நாம வந்து அவதூறு பேசும்போது நம்ம உயிரே விடுறதுக்கு நின்ன இடத்துல உயிர் போறதுக்கு அந்த மாதிரி ஒரு நிலைக்கு நம்ம செல்லணும். இல்ல அட்லீஸ்ட் நம்ம வந்து வாதத்தால வேத சாஸ்திரங்கள்ல வந்து அவங்கள வந்து நம்ம வந்து வெல்லக்கூடிய நிலைக்காக நம்ம போகணும். அப்படி முடியலன்னா அந்த இடத்த விட்டு நம்ம வந்து சென்று விடணும்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? சோ நம்ம வி ஷுட் நாட் ஹியர் த அபியூஸ். அதாவது நம்ம வந்து பகவானையோ இல்ல வந்து குருவையோ வந்து அவதூறு கூறக்கூடிய அந்த வார்த்தைகளை நம்ம காதில் கேட்டுண்டு வரக்கூடாது. அது வந்து ஒரு வைஷ்ணவனுக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டியாவே எடுத்துக்க மாட்டாங்க. இஃப் யூ ஆர் அக்செப்டிங் அண்ட் ஸ்டில் ஸ்டாண்டிங் தேர்ன்றதை வந்து நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஐ திங்க் பக்தி ரசாமிரத சிந்துல தான் நம்ம அதை படிச்சோம்னு நினைக்கிறேன், இஃப் ஐ எம் ரைட் இல்லையா? சோ வி ஷுட் பி ஆல்வேஸ் டுவர்ட்ஸ் த டிவோட்டீஸ். வருதா மாதாஜி இதெல்லாம்? எஸ் எஸ் பிளேலிஸ்ட் இருக்கு, நாளைக்கு கேட்டுக்கிறேன். சரி, ஓகே. ஐ திங்க் இதோட இன்னைக்கான கிளாஸ் நிறைவு செய்கின்றேன். மாதாஜி என்னுடைய இது நீங்க என்ன சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க உங்களுக்கு என்ன வந்தது. ஏன்னா நீங்க எந்த குரூப்லயும் போய் ஜாயின் ஆகவே இல்லை. ஆப்ஷன் வரும்போது கிளிக் பண்ணிட்டு அதுல போயிடணும். பாவம் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க போல இருக்கு. ஓகே, எனக்கு தெரியல மாதாஜி, அதனால அதை நான் மிஸ் ஆயிட்டேன். நோ ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம். அடுத்த வாட்டி உங்களை நான் புஷ் பண்ணி விட்டுறேன், விடுங்க. புரியல மாதாஜி. மாதாஜி அட்டெண்டன்ஸ் லிங்க் வரல மாதாஜி. இல்லம்மா சாட்ல போட்டுருக்காங்களே. எப்பவுமே போட்டாச்சு. இருங்க மறுபடியும் காப்பி பண்ணி இப்ப சாட்ல போடுறேன். எல்லாரும் அட்டெண்டன்ஸ் போட்டாச்சுப்பா. கல்பனா இருக்கு பாரு. நான் ஆன் பண்ண வரல. சாட்ல செக் பண்ணுங்க மாதாஜி. சாட்ல போடுங்க. ஜெயலட்சுமி மாதாஜி நீங்க காப்பி பண்ணிட்டு அவங்களுக்கு அந்த வாட்ஸ்அப்ல கொடுங்க. அவங்களுக்கு பர்சனலா கொடுங்க, பர்சனலா கொடுங்க. இப்ப வந்திருக்கு மாதாஜி. ஓகே ஓகே ஓகே. எல்லாரும் போட்டிங்களா? எவ்ரிவன் குரூப் தானா மாதாஜி? இதே குரூப் தான், இதே குரூப். சரி, ஓகே மாதாஜி. எத்தனாவது குரூப் மாதாஜி? 4 5? இல்ல இதே குரூப் இல்ல, பிரிக்கும் போது ரேண்டமா போகும். எந்த குரூப்ல வேணாலும் இருப்பீங்க நீங்க. ஓகே, ஒரு தடவை மாத்திட்டே இருப்போம் மாதாஜி. அது ஆட்டோமேட்டிக்கலி அசைன் ஆகும், நாம எதுவும் செலக்ட் பண்றது கிடையாது. ஓகே ஓகே. எல்லாரும் படிங்க. 20 செகண்ட் ஸ்லோகம் வரைக்கும் படிங்க. உட்காந்து டவுட்ஸ் எதுனா இருந்தா கண்டிப்பா நீங்க ரீகேப் நெக்ஸ்ட் வீக் வந்து ரீகேப் பண்ணுவோம். நம்ம நீங்க தான் பேசுவீங்க, நான் பேச மாட்டேன். சோ நம்ம எல்லாம் படிச்சிட்டு வந்து சொல்லணுமா மாதாஜி? நான் வந்து அட்லீஸ்ட் ரீகேப்னு வரும்போது லாஸ்ட் கிளாஸ்ல என்னென்ன படிச்சோம் அப்படின்னு ஒரு 10 மினிட்ஸ் இருக்கும். அத ரீகேப் பண்ணி சொல்லலாம். மனப்பாடம் பண்றதுக்கு ஒண்ணு கொடுப்பாங்களே, அது கொடுக்கலையா மாதா? இல்லையா? மேம் 2 மினிட்ஸ் கொடுங்க மேம். ஸ்லோகம் யாரு லாஸ்ட் டைம் சாண்ட் பண்ணலையோ அவங்க ப்ளீஸ் கை ரேஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். கிருஷ்ணா 2.20 இத ஒரு தடவை பார்த்தே படிங்கம்மா. இதுதான் எழுத போறீங்க நீங்க எல்லாரும் டெய்லி ஒரு தடவை. ஓகே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் வந்து வேற இதுல ஜாயின் ஆயிருக்கேன். நோ ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம். பத்மா மாதாஜி யூ கேன் நீங்க கிளம்புங்க. நோ ப்ராப்ளம் பிரபு யூ கேன். நான் 2 இதுல ஆக்டிவ்ல இருக்கேன். 2 இதுலயும் சிஸ்டம்ல ஒன்ல ஆக்டிவ்ல இருக்கு, மொபைல்ல ஒன்ல ஆக்டிவ்ல இருக்கு. சரி நோ ப்ராப்ளம். பத்மா மாதாஜி அண்ட் மல்லிகா மாதாஜி அதுக்கு நான் மடிக்கட்டுமா மாதாஜி? படிங்க. நஜாயதே மிரியதே வா கதாசின் நாயம் பூத்வா பவிதா வா ந பூயஹ அஜோ நித்ய சாஸ்வதோயம் புராணோ ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே. நான் படிக்கட்டுமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ். மதன இது குரூப்ல மாதாஜி நான் இது குரூப்ல போட்டுறேன். போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். போட்டுருங்க மாதாஜி. எஸ் கிருஷ்ணா இது தமிழ்லயும் போட்டுருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் 2.20 மாதாஜி. மல்லிகா மாதாஜி படிச்ச அப்புறம் பத்மா மாதாஜி படிக்கலாம். ஒரு ஒன் ஆஃப்டர் தி அதர். சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அஜாயதே மிரியதே வா கதாசின் நாயம் பூத்வா பவிதா வா ந பூயஹ அஜோ நித்ய சாஸ்வதோயம் பிராணோ
நஹன்யதே ஹன்யமானே ஷரீரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் மாதாஜி படிங்க மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. படிங்க புஷ்பா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ந ஜாயதே ம்ரியதே வா கதாசின் நாயம் பூத்வா பவிதா வா ந பூயः அஜோ நித்ய சாஸ்வதோயம் புராணோ ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி கல்பனா படிக்கிட்டேன் மாதாஜி. ஜாயதே மிரியதே வா கதாசின் ஞாயம் பூத்வா பூத்வா வான பூயः அஜோ நித்யய சாஸ்வதோயம் புராணோ ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே. ஹரே ஜாயதே ம்ரியதே வா கதாசித் நாயம் பூத்வா பவிதா வா ந பூயः அஜோ நித்ய சாஸ்வதோயம் புராணோ ந அன்யதே ஹன்யமானே ஷரீரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். சோ வேற யாராவது படிக்கணுமா? எல்லாரும் முடிச்சிட்டீங்களா? ஜெயலட்சுமி படிக்கிற மாதாஜி. படிங்க மாதாஜி. ந ஜாயதே மிரியதே வா கதா சின்னாயம் பூத்வா பவிதா வான பூயக அஜோ நித்ய சாஸ்வதோயம் புராணோ ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே. ஹரே கிருஷ்ணா. படிங்க. மிரியதே வா கதாசின் நாயம் பூத்வா பவிதா வா ந பூயः அஜோ நித்ய சாஸ்வதோயம் புராணோ ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். நம்ம என்ன பண்ணலாம்னா இன்னைக்கு யாராவது சாண்ட் பண்ணலன்னா அவங்க ஃபர்ஸ்ட் வந்து ஓபன் பண்ணுவாங்க. சோ டெய்லி இந்த ஸ்லோகா ஒரு தடவை எழுதிட்டு வாங்க, சரிங்களா? அப்படியே ஃபர்ஸ்ட் ஸ்லோகா லாஸ்ட் வீக் ஸ்லோகா என்ன யாருக்காவது ஞாபகம் இருக்கா? இருக்கு மாதாஜி. போகைஸ்வர்ய பிரசக்தானாம் போகைஸ்வர்ய பிரசக்தானாம் தயாத்மிகா புத்தி சமாநியதே. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். சோ நீங்க வந்து இந்த ஒரு ஸ்லோகத்தை டெய்லி ஒரு தடவை எழுதிட்டு வாங்க அண்ட் அந்த ஸ்லோகத்தை ஒரு தடவை டெய்லி ஓரலா பாத்துங்க. அப்போ நெக்ஸ்ட் வீக் ஸ்லோகம் நமக்கு தெரிஞ்சிடும், சரிங்களா? ஓகே மாதாஜி கிளாஸ் முடிச்சிடலாம். ஹரே மாதாஜி முடிஞ்சாலும் அட்டெண்டன்ஸ் கிளியர் பண்ணிருக்கேன். நான் அதை டிசேபிள் பண்ணிடுவேன் இன்னைக்கு. இன்னும் முடிஞ்சோம்னா நான் ஆமா இன்னைக்கு another half an hourல நீங்க எல்லாரும் உங்களுடைய அட்டெண்டன்ஸ் நீங்க போட்டுருங்க. அப்புறமா வந்து அந்த லிங்க் டிசேபிள் ஆயிடும். ஓகே மாதாஜி. அந்த ஷீட்ல இருந்து 16 ரவுண்ட் போறதுல வந்து ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் கேக்குதுங்க மாதாஜி. அதுல என்ன பேரு விஜயகுமாரி ஜனார்தனன். யாரு பேர் அது? விஜயகுமாரி ஜனார்தனன்ன்றது உங்கள்தான். உங்க ஆர் விஜயகுமாரி தான். அது மாதிரி விஜயகுமாரி ஜனார்தன் அப்படிங்கறது வந்து செகண்ட் நேமா போட்டுக்கோங்க, சரிங்களா? உங்களுடைய உங்க இனிஷியல் வந்து நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டுக்கோங்க. உங்களுக்கு எப்படி போடணுமோ. இனிஷியல் வந்து எங்க அப்பாது இனிஷியல். மாதாஜி எப்பவுமே ஃபர்ஸ்ட் நேம் வந்து நம்ம பேர். இப்போ ராதிகா ஏஎம் என்னோட பேரு. ஓகே அதான் ஃபர்ஸ்ட் போடுவேன். என்னோட ஏஎம் போடுறீங்களோ இனிஷியல் போடுறீங்களோ பேர் போடுறீங்களோ அது உங்களுடைய விருப்பம். அது வந்து செகண்ட்ல போட்டுக்கோங்க. ஆனா எது ஃபாலோ பண்றீங்களோ தயவு செஞ்சு அதே கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்க. ஆமா உங்களுக்கு சர்டிபிகேட் அப்படிதான் வரும். அதனாலதான் மாதாஜி ஃபர்ஸ்ட் நேம் செகண்ட் நேம் ஒரே நேமே போட்டுறலாம்ல. போட வேணாம். செகண்ட் நேம் இல்லன்னா சும்மா விட்டுருங்க நீங்க. சரிங்க மாதாஜி. செகண்ட் நேம்ன்றது இனிஷியல் மாதாஜி. இப்போ ராதிகா ஏஎம்ல ஃபர்ஸ்ட் நேம் ராதிகா, செகண்ட் நேம் ஏஎம் போடுவேன் நான். மாதாஜி நேம் ஒன்னு தான் கொடுத்திருக்கேன், செகண்ட் நேம் கொடுக்கல. கன்ஃபியூஷனே இல்ல. தேங்க்ஸ் கிருஷ்ணா. நேம் தான் இருக்கு மாதாஜி. ஏன் அவரை கன்ஃபியூஸ் பண்றீங்க? என்னையோ கன்ஃபியூஸ் பண்றீங்க. வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णवர்களுக்கு நமஸ்காரங்கள். எஸ் மாதாஜி. ஜெயமங்கலா மாதாஜி. மாதாஜி நான் ஃபர்ஸ்ட் இந்த இதுல என் பேர் மட்டும் ஜெயலட்சுமின்னு மட்டும் கொடுத்துருக்கேன். ரெண்டாவதுல எங்க ஹஸ்பண்ட் பேர் கொடுத்துருக்கேன். ஓகே அந்த மாதிரி பண்ணணுமா இல்ல எடுத்துட்டு நம்ம ஜெய மகாலட்சுமியே போடணுமா? உங்களுக்கு சர்டிபிகேட் எப்படி வேணுமோ ஒரே பேர் கொடுங்க. மேம் சர்டிபிகேட் சம்பந்தம் இல்ல மேம். அட்டெண்டன்ஸ் தானே. ஜஸ்ட் ஷார்ட்டா எப்படி வேணும். ஓகே உங்களுக்கு ஜெய மகாலட்சுமி மாதாஜினே இருக்கட்டும் மாதாஜி. ஏன்னா உங்களுக்கு அப்படிதான் ஜெயலட்சுமினா இன்னொரு ஜெயலட்சுமி மாதாஜி இருக்காங்க. கன்ஃபியூஸ் ஆனோம். இமெயில் ஐடி அந்த மாதிரி தான் இருக்கு. ஜெயலட்சுமி அருணா ஜெயலட்சுமி போட்டுருக்கேன். இமெயில் ஐடி இஸ் டிஃபரண்ட். உங்க பேர் வந்து நீங்க ஏற்கனவே கொடுத்தது. அப்ப நான் புதுசா போடவா? இல்ல அதே நீங்க எப்படி பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அப்படியே பண்ணுங்க மாதாஜி. இல்ல மாதாஜி அட்டெண்டன்ஸ்ல அப்படி இருக்குங்க மாதாஜி. ஆனா அந்த 16 ரவுண்ட் ஃபார்ம் ஃபில் பண்றது தான் ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் வருது மாதாஜி. லாஸ்ட் நேம் இனிஷியல் போடுங்க மாதாஜி. இருந்தா